Glory be to God. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தேவனாசிட்டு மகிமை வேவா. I praise and thank God for all the goodnesses which the Lord has done in my life. என்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்ததான எல்லா நன்மைகளுக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். මගේ ජීවිතේ උන්වහන්සේ කළ සියලු යහපත් දේවල් නිසා මම උන්වහන්සේට මුළු හදවතින් ස්තුති කරමි. Ever since I came here for the first time in 2007. 2007ஆம் ஆண்டு நான் இங்கே வந்ததான நாள் முதல் கொண்டு 2007 වෙනි වසරේ පළමු වතාවට මම මේ ස්ථානෙට පැමිණි දවසේ පටන් I know that many of you are praying for me and for my ministry. எனக்காகவும் என்னுடைய ஊழியத்திற்காகவும் உங்களில் அநேகர் ஜெபித்து வருகிறீர்கள் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். මා උදෙසාද මගේ සේවයේ උදෙසාද ඔබගෙන් බොහෝ දිනා යාඥා කරමින් පැමිණෙන බව මම දනිමි. Now at present I am serving the Lord in Bombay. இப்பொழுது நான் பாம்பேயிலே கர்த்தருக்காக ஊழியம் செய்து வருகிறேன். දැනට මම බොම්බේ උන්වහන්සේ උදෙසා සේවය කරමින් පැමිණෙමි. God willing, we'll be having our annual convention from 27th to 31st of January. ஜனவரி மாதம் 27ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் தேவனுக்கு சித்தமானால் வருடாந்த கன்வென்ஷனை நாங்கள் வைக்க இருக்கிறோம். ජනවාරි මාසයේ 27 වෙනිදා සිට 31 වෙනිදා දක්වා අප එම ස්ථානයේ රැස්වීම් මාලාවක් පවත්වන්නට දේව කැමැත්ත නම් නියමව සිටිනවා. So we covet your earnest prayers. ஆகவே தயவு செய்து எங்களையும் கூட உங்களுடைய ஜெபத்திலே தாங்கிக் கொள்ளுங்கள். කරුණාකර ඔබගේ යාඥාවෙන් අපව දරා ගන්න ලෙස ඉල්ලා සිටිමි. Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේට ස්තුති වේවා. For our meditation, shall we turn to the book of Isaiah, chapter 41, verse 1. நம்முடைய தியானத்திற்காக ஏசாயாவின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திற்கு நம்முடைய வேதாகமங்களை திருப்புவோமாக. අපගේ භාවනාව සඳහා යෙසායා 41 වන පරිච්ඡේදයේ 10 වන පදය කියවමු. Keep silence before me, O islands, and let the people renew their strength. Let them come near, then let them speak. Let us come near together to judgment. ද්වීපේනි මා ඉදිරියේ නිශ්ශබ්දව සිටියු. ජනයෝ තමුන්ගේ සවිය අලුත් කරගෙන ලංව පසුව කතා කෙරෙත්වා. අපි එක්ව විනිශ්චය පිණිස ළඟා වෙමු. தீவுகளே எனக்கு முன்பாக மௌனமாயிருங்கள். ஜனங்கள் தங்கள் பெலனை புதிதாக்கிக் கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேச கடவர்கள். நாம் ஒருமிக்க நியாயஸ்தானத்துக்கு முன்பாக சேருவோம். 41 පළවෙනි පදය. People want strength, people want health, people want to be strong spiritually as well as physically. ஆவிக்குரிய பிரகாரமாகவும் சரீர பிரகாரமாகவும் ஜனங்கள் பலனடையும்படியாக, ஜனங்கள் ஆரோக்கியம் அடையும்படியாக, ஜனங்கள் தைரியம் அடையும்படியாக வேண்டி இருக்கிறது. ආත්මික ප්‍රකාරවත් ශාරීරික ප්‍රකාරවත් people desire to be strong. ශක්තිය, බලය, නිරෝගී භාවය ලබා ගන්නට සෙනග ආශාවෙන් පසවනවා. But here what do we read? ஆனால் நாங்கள் இங்கே என்ன வாசிக்கிறோம்? නමුත් අපි මෙහි කියවන්නේ කුමක්ද? There are so many things which increase our strength spiritually. ஆவிக்குரிய பிரகாரமாக நம்முடைய பலனை அதிகரிக்கின்றதான अनेक காரியங்கள் உண்டு. ආත්මික ප්‍රකාරයෙන් අපගේ සවිය වැඩි කර දෙන බොහෝ කරුණු කාරණා ඇත. But here it is mentioned about one thing what we are supposed to do. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்ததான ஒரு காரியம் இங்கே சொல்லப்படுகிறது. අප විසින් කළ යුතු වූ එක් කරුණක් මෙහි අඩංගු වෙයි. O islands, keep silence. தீவுகளே மௌனமாயிருங்கள். ද්වීපේනි මා ඉදිරියේ නිශ්ශබ්දව සිටියු. The problem with us is we are not able to keep silent. நம்மை குறித்ததான பிரச்சனை என்னவென்றால் நம்மாலே மௌனமாக இருக்க முடிவதில்லை. අප පිළිබඳව මතුවන ගැටලුව කුමක්ද නම් අපට නිශ්ශබ්දව සිටීමට නොහැකි. This is an evil time. Let the prudent keep his silence. It is mentioned in Isaiah chapter 30. ஏசாயா 30ஆம் அதிகாரத்திலே Let the prudent keep his silence. ஞானவான்கள் மௌனமாக இருக்க கடவர்கள் என்று நாம் பார்க்கிறோம். ප්‍රඥාවන්තයන් නිශ්ශබ්දව සිටීවා කියා යෙසායා 30 වන පරිච්ඡේදයේ අප කියවනවා. Read 30 verse 7. 30ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசியுங்கள். 30 වන පරිච්ඡේදයේ 7 වන පදය. For the Egyptians shall help in vain and to no purpose. Therefore have I cried concerning this, their strength is to sit still. මිසරේ උදව්ව නිෂ්ඵලය නිරර්ථකය. එබැවින් නිකම් ඉන්න රාහබ්යයි ඈට නම් තැබුවෙමි. எகிப்தியர் சகாயம் பண்ணுவது வியத்தமும் வீணுமாம். ஆகையால் சும்மா இருப்பதே அவர்களுக்கு பெலன் என்று அதற்காக கூறுகிறேன்.
Praise be. Their strength is to sit still. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அவர்களுடைய பலன் எதிலே இருக்கிறது என்றால் මෞනமாய் அமைதியாய் இருப்பதிலேதான். ස්වාමීන් වහන්සේට ස්තුති වේවා. ඔවුන්ගේ ශක්තිය රැඳී තිබෙන්නේ කොතැනද? නිහඬව, නිශ්ශබ්දව සිටීම තුලයි. In so many places it is mentioned, sit still, stand still, be still. அநேக இடங்களிலே இப்படியாய் சொல்லப்படுகிறது. நீங்கள் சும்மாய் அமர்ந்திருங்கள் என்றும் சும்மாய் நில்லுங்கள் என்றும் சும்மாக அமைதியாக நில்லுங்கள் என்று அநேக இடங்களிலே சொல்லப்படுகிறது. නිශ්චලව සිටපළා, නිශ්චලව සිටින්න යනාදී වශයෙන් නිශ්චලව සිටීම, නිශ්ශබ්දව සිටීම පිළිබඳව බොහෝ තැන්වල සඳහන් වෙනවා. When I mention about the silence, it doesn't mean that you should gag your mouth and it's only your mouth which should be shut. மௌனமாய் இருங்கள் என்று நான் சொல்லுகிறதான வேளையிலே உங்கள் வாய்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு வாயை மூடிக்கொண்டிருப்பது மாத்திரமல்ல, නිශ්ශබ්දව සිටීම යනුවෙන් අදහස් කරන්නේ ඔබගේ මුඛය තදින් වසාගෙන සිටීම පමණක් නොවේ. It's silence in words, in deeds, in action and even in thoughts. அமைதியானது நம்முடைய வார்த்தைகளிலேயும் நம்முடைய கிரியைகளிலேயும் நம்முடைய சிந்தனைகளிலும் கூட அமைதலாயிருப்பது. නිශ්ශබ්දතාවය අපේ වචනවල, අපගේ ක්‍රියාවල, අපගේ සිතවිල්ල මේ හැම තුලම නිශ්ශබ්දතාවයක්. There was a famous person and his name was Star Daily. ஸ்டார் டெய்லி என்கிறதான ஒரு பிரபல்யம் வாய்ந்ததான ஒருவர் இருந்தார். ස්ටාර් ඩේලි කියනව ජනප්‍රිය පුද්ගලයෙකු සිටියා. There is STARR, Star Daily. ஸ்டார் டெய்லி. ස්ටාර් ඩේලි. He was involved in this spiritual healing. அவர் He was doing his research in spiritual healing. ஆவிக்குரிய ஆரோக்கியத்தை சுகத்தை குறித்து ஆராய்ச்சி செய்கின்றவராக அவர் காணப்பட்டார். ආත්මික නිරෝගී භාවය පිළිබඳව පරිශන පවත්වනා වූ පුද්ගලයෙක්ව ඔහු සිටියා. You know, he found out that a person, a man, whether it may be a man or a woman, who kept silence, I have never seen them becoming sick, it seems. அவர் கண்டுபிடித்ததான காரியம் என்னவென்றால், ஒரு ஆணாக இருக்கலாம், ஒரு பெண்ணாக இருக்கலாம், அவர்கள் அமைதலாக இருக்க கற்றுக்கொண்டால் அவர்கள் ஒருபோதும் வியாதிப்படுவதில்லையாம். He has made research and he has found out. அவர் அந்த பரிசோதனை செய்து அதை கண்டுபிடித்தார். ඔහු පරිශනය කර සොයාගත්තේ කුමක්ද නම් ස්ත්‍රියක් වේවා පුරුෂයෙක් වේවා නිශ්ශබ්දව සිටින්නේ නම් ඔහු ඇය රෝගී වන්නේ නැති බවයි. I have never seen a man or a woman who keeps silence fall sick. அமைதலாய் இருக்கின்றதான ஒரு ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அவர்கள் வியாதிப்படுவதை நான் ஒருபோதும் காணவில்லை. නිශ්ශබ්දතාවයෙන් පසුවෙන ස්ත්‍රියක් වේවා පුරුෂයෙක් වේවා ඔහු ඇය කිසිවිටකත් රෝගී වන්නේ නැත. And our students who have studied in schools and colleges know about a famous scientist called born again scientist called Pascal. மறுபடியும் பிறந்த அனுபவத்தை கொண்டதான ஒரு பிரபல்யமான விஞ்ஞானி பாஸ்கல் என்கிறதான விஞ்ஞானியை குறித்து பாடசாலையிலே கற்கின்றதான நம்முடைய பிள்ளைகள் அறிந்திருப்பார்கள். නැවත උත්පාදය ලබාගත්තා වූ ජනප්‍රිය සුප්‍රසිද්ධ ජනප්‍රිය විද්‍යාඥයෙක් වූ පැස්කල් නැමැත්තා පිළිබඳව පාසල්වල සහ විශ්වවිද්‍යාලවල අධ්‍යාපන ලබන සිසුන් දැනගෙන ඇති. I think you would have studied about Pascal law. பாஸ்கல் நியதியை குறித்து நீங்களும் கற்றிருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். පැස්කල්ගේ නියමයේ පිළිබඳව ඔබත් ඉගෙනගෙන ඇතැයි මම සිතනවා. He was a born again Christian. அவர் ஒரு மறுபடியும் பிறந்த அனுபவத்தை உடையதான கிறிஸ்தவர். ඔහු නැවත උත්පාදය ලබාගත් කිතුණුවෙකි. What he said was, the greatest problem with man is the problem of not being able to remain silent, it seems. அவர் சொல்வது என்னவென்றால், மனுஷனை குறித்ததான மிகவும் பெரிதான பிரச்சனை என்னவென்றால் அவன் அமைதியாய் இருப்பதுதான். මිනිසා පිළිබඳව බරපතලම ප්‍රශ්නය කුමක්ද නම් ඔහු නිශ්ශබ්දතාවයක් නොමැතිව සිටීමයි. We are worse even than the cat. நாங்கள் பூனையை பார்க்கிலும் மோசமானவர்கள். අපි පූසන්ටත් වඩා අන්තය. You know, it litters. Then when it goes out and come back, and if it sees one of its kitten missing, you know how it goes here and there, here and there, here and there. அது குட்டி போட்ட பிற்பாடு அது வெளியே போய் மறுபடியும் வரும் பொழுது அதில் ஒரு குட்டியை காணாவிட்டால் அது அங்கும் இங்குமாக அலைந்து திரிவதை நாம் காணலாம். පැටවුන් බිහි කිරීමෙන් අනතුරුව පැටවුන් නැති වුණා නම් පැටවුන් සොයා නැති වූ පැටවුන් සොයා මේ අත යන අයුරු අපට දකින්න පුළුවන් තිබෙනවා. We are worse than that cat.
அந்த பூனையை பார்க்கிலும் நாங்கள் மோசமானவர்கள். ඒ පූසියටත් වඩා අන්ත අය අප. When we hear something about us, when we hear that someone has spoken against us, we go here, we go there, and we are disturbed, we lose our sleep. நம்மை குறித்து யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டார்கள் என்று நாங்கள் அறிந்து கொண்டால் உடனே அங்கும் இங்குமாக நாங்கள் அலைந்து திரிகிறோம், நாங்கள் குழப்பம் அடைகிறோம், நம்முடைய தூக்கமும் தொலைந்து போகின்றது. යම් කෙනෙක් අපට යම් දෙයක් කියවා නම් ඒ පිළිබඳව අප දැනගත්තා නම් අපි බොහෝ සෙයින්ම කැළඹෙනවා, කරදරයටපත් වෙනවා. ඒ මේ අත ඇවිද යනවා, යලිත් පැමිණෙනවා, නිନ୍ଦ පවා අපේ දෙනතින් තුරන් වී යනවා. But when we learn to keep silence, entrusting all these things in the hands of God, that is when God works. நாங்கள் தாமே அமைதலாய் இருக்க கற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதத்திலே நாங்கள் வைக்க கற்றுக்கொள்வோமானால் නිශ්ශබ්දව සිටින්ට එනම් සියලු දේම දෙවියන් වහන්සේගේ අතට බාර කර නිහඬව සිටින්න අපි පුරුදු වුණා නම්. May I repeat once more? மறுபடியுமாக சொல்லுகிறேன். මම යලිත් කියන්නම්. The meaning of the word silence is, keep silence is keeping, it's not only to shut our mouth, our deeds, words, action and our thoughts also must be silent. மறுபடியுமாய் நான் இதை சொல்லுகிறேன். அமைதலாய் மௌனமாய் இருப்பது என்றால் வாயை மூடிக்கொண்டிருப்பது மாத்திரமல்ல, நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய கிரியைகள், நம்முடைய சிந்தனைகள் எல்லாவற்றிலும் கூட நாம் அமைதலாய் இருப்பதுதான். නිශ්ශබ්දතාවය යනුවෙන් අර්ථවත් වන්නේ කට තදින් වසාගෙන සිටීම නොවේ. අපගේ වචන, අපගේ ක්‍රියා, අපගේ හැසිරීම, අපගේ සිතුවිල්ලේ පවා නිශ්ශබ්දතාවයකි. Say for example, husband bashes up his wife. உதாரணமாக இப்படி வைத்துக் கொள்ளுங்கள், புருஷன் மனைவியை அடித்து விட்டான். උදාහරණයක් වශයෙන් මෙහෙම හිතමු, ස්වාමි පුරුෂයා භාර්යාවට පහර දුන්නා. What will the wife do? மனைவி என்ன செய்வார்? භාර්යාව කුමක්ද කරන්නේ? She is not strong enough to retaliate. மறுபடியும் தாக்குவதற்கு அவளுக்கு அதிகமான பலன் இல்லாமல் இருக்கலாம். නැවත පහර දෙන්න අධික බලයක් ශක්තියක් නැතුව තිබෙන්න පුළුවන්. What will she do? அவள் என்ன செய்வாள்? එවිට ඇය කුමක් කරයිද? Take the telephone and speak here and there, brother, sister, and then father, mother and all. தொலைபேசியை எடுத்து சகோதரனுக்கும் சகோதரிக்கும் தாய்க்கும் தகப்பனுக்கும் அங்கும் இங்குமாக பேச ஆரம்பித்து விடுவாள். දුරකථනය අරගෙන මවට, පියාට, සහෝදරයට, සහෝදරියට ඒ මේ අත පණිවිඩය කියන්න පටන් ගන්නවා. Or in her thought she'll be thinking, he's a brute, he's a beast, he should become sick, he should fall at my feet. அப்படி இல்லாவிட்டால் அவளுடைய சிந்தனையிலே இப்படியாக அவள் நினைப்பாள், இவன் ஒரு மனுஷன் அல்ல, ஒரு மிருகமாக இருக்கிறான், இவன் வியாதிப்பட்டு போகட்டும், இப்படியாக அவள் யோசிக்க ஆரம்பிப்பாள். එසේ නොකලත් ඇය සිතින් මෙන්න මේ විදිහටවත් සිතාවි. එනම් මොහු නම් මිනිසෙක් නෙවෙයි, මොහු මුර්ගෙක්, මොහු රෝගී වුණා නම් හොඳයි. Or she would vent her fury on her child or on the cow or on the sheep. அப்படி இல்லாவிட்டால் தன்னுடைய கோபத்தை, ஆத்திரத்தை தன்னுடைய பிள்ளைகள் மேலேயோ, ஆடுகள் மேலேயோ, மாடுகள் மேலேயோ அதை வெளிப்படுத்துவாள். එහෙමත් නැතිනම් සැමියා කෙරේ තිබුණු කෝපය, තරහව දරුවන් පිට, එහෙමත් නැත්නම් එළු බැටළුවන් ගවයන් පිට හෝ ඇය පටවයි. That day there'll be more noise in the kitchen. அந்த நாளிலே சமையல் அறையிலே வளமையை பார்க்கிலும் அதிகமான சத்தம் காணப்படும். අන්නේ දවසේ සුපුරුදු තත්වයටත් වඩා, සුපුරුදු හඬටත් වඩා වැඩි ශබ්දයක් මුළුතැන්ගෙන් ඇසෙන්න පටන් ගනී. Her face will be like a pumpkin. அவளுடைய முகமானது பூசணிக்காயை போல இருக்கும். ඇගේ මුහුණ වට්ටක්කා ගෙඩියක් මෙන් තිබේ. You don't have pumpkin here in Sri Lanka? Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමිනාසිට සුතේවා. That day, bang the vessel, bang the door. அந்த நாளிலே பாத்திரங்களை கீழே போட்டு உடைப்பாள், கதவுகளை வேகமாக சாத்துவாள். භාජනයේ දවසේ මේ අත දමා ශබ්ද නගයි, වේගෙන් දොර වසාවි. Does that show our strength or our weakness? இது நம்முடைய பலனையா பலவீனத்தையா காண்பிக்கிறது? මින් පෙන්නුම් කරන්නේ අපේගේ ශක්තියද නැත්නම් දුර්වලකමද? Others, your husband may not see that you are doing such things sometimes. He doesn't know all that is going on in your mind. But at the same time, you must understand, God, watching all this, will keep his hands folded and he will keep silence and he will not work for us. சில வேளைகளிலே புருஷன் இதை காணாமல் இருக்கலாம், என்ன சம்பவிக்கிறது என்று அவனுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இது எல்லாவற்றையும் தேவன் அங்கே கை கட்டி பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் இதை குறித்து ஒன்றும் செய்வதில்லை. සමහර
විට ඔබගේ සැමියා ඔබගේ මනසේ ගලා යන මේ දේවල් වලින් එකක්වත් දකින්නේ නැත. නමුත් මේ ඔබ කරන කියන සෑම දෙයක්ම අත් දෙක බැඳගෙන නිහඬව නිශ්ශබ්දව ස්වාමීන් වහන්සේ සියල්ලම බලා සිටිනවා. ඒ නිසා උන්වහන්සේ කිසිවිටකත් ඔබ වෙනුවෙන් ක්‍රියා කරන්නට යන්නේ නැත. God wants us to lay down all our carnal weapons. நம்முடைய எல்லா மாம்சீகமான ஆயுதங்களையும் கீழே வைத்து விட வேண்டும் என்றுதான் தேவன் வாஞ்சிக்கிறார். අපගේ සියලුම මාංශික අවි ආයුධ අප බිම හෙළිය යුතුයයි උන්වහන්සේ බලාපොරොත්තු වෙනවා. What do we read in the book of 2 Corinthians chapter 10 verse 5? 2 கொரிந்தியர் 10 அதிகாரம் 5 வசனத்திலே நாம் என்ன படிக்கிறோம்? දෙවෙනි කොරින්ති 10 වන පරිච්ඡේදයේ 5 වන පදයේ අප කියවන්නේ කුමක්ද? Casting Verses 4 and 5. 4-5 வசனம். 4 වන සහ 5 වන පද. For the weapons of our warfare are not carnal, but mighty through God to the pulling down of strongholds, casting down imaginations and every high thing that exalteth itself against the knowledge of God, and bringing into captivity every thought to the obedience of Christ. මක්නිසද අපේ යුදායුධ මානසික නොවේය. එහෙත් ඒවා බලකොට බිඳ හෙලීමට දෙවියන් වහන්සේ ඉදිරිපිට බල සම්පන්නේය. අප විවාදයන්ද දෙවියන් වහන්සේ ගැන දැන ගැනීමට විරුද්ධව උසස් වන්නා වූ සියලු උසස් දේවල්ද බිඳේලා සියලු සිතිවිලි ක්‍රිස්තුස් වහන්සේට කීකරු වීමට வால் කර දෙමුව. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துவர்களாய் இருக்கிறோம். Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ස්වාමීන් உண்டாகட்டும். වහන්සේට ස්තුති වේවා. This is what we should be doing these days. இதைத்தான் இந்த நாட்களிலே நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். මේ දවස්වල අප කරමින් පැමිණෙන්නේ මෙන්න මේ දෙයයි. When we turn to the book of Habakkuk chapter 2 verse 20. ஆபகுக்கின் புஸ்தகம் 2 அதிகாரம் 20 வசனத்துக்கு திருப்பினால் හබක්කුක් පොත දෙවන පරිච්ඡේදයේ 20 වෙනි පදයේ කියවෝතින් கர்த்தரோவென்றால் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், பூமியெல்லாம் அவருக்கு முன்பாக மௌனமாய் இருக்க கடவது. ස්වාමීන් වහන්සේ තමන්ගේ ශුද්ධ මාලිගාවේ සිටිනසේක මුළු පොළව උන්වහන්සේ ඉදිරියේ නිශ්ශබ්ද වේවා. But the Lord is in his holy temple, let all the earth keep silence before him. Also read book of Zechariah chapter 2 verse 13. சகரியாவின் புஸ்தகம் 2 அதிகாரம் 13 வசனத்தையும் வாசிப்போம். සෙකරියා දෙවනි පරිච්ඡේදයේ 13 වෙනි පදයට කියවමු. Be silent, all flesh, before the Lord, for he is raised up out of his holy habitation. Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේට ස්තුති වේවා. In Habakkuk it is mentioned he is seated in his habitation. ஆபகுக்கிலே சொல்லப்படுகிறது அவர் அவருடைய வாசஸ்தலத்திலே வீற்றிருக்கிறார். ස්වාමීන් වහන්සේ තමන් ශුද්ධ මාලිගාවේ වාසය කරන බව හබක්කුක් පොතේ කියත් තිබෙනවා. In the book of Zechariah it is mentioned he is raised up in his holy place. சகரியாவிலே நாம் வாசிக்கிறோம் அவருடைய பரிசுத்த வாசஸ்தலத்திலே இருந்து அவர் எழுந்திருக்கிறார். සෙකරියා පොතේ අප කියවනවා උන්වහන්සේ සුවකිය ශුද්ධ වාසස්ථානයේ නැගිටුණු සේක කියා. If he has to fight our battles during these days, இந்த நாட்களிலே அவர்தாமே நம்முடைய யுத்தங்களை செய்ய வேண்டுமானால் මේ කාලේදී උන්වහන්සේ අපගේ යුද්ධ කරන්නට නම් these days we should entrust our whole problem into the hands of God and allow him to fight our battle. இந்த நாட்களிலே நம்முடைய எல்லா விதமான பிரச்சனைகள் போராட்டங்களையும் அவருடைய கரத்திலே நாம் முற்றிலுமாய் ஒப்புவித்து அவர் நமக்காக கிரியை செய்ய யுத்தம் செய்ய நாம் இடமளிக்க வேண்டும். අපගේ සියලුම ආකාර ප්‍රශ්න ගැටලු උන්වහන්සේට බාර දී යුද්ධ කිරීම සඳහා උන්වහන්සේට අප ඉඩ කඩ දිය යුතුය. I was preaching on this subject in Bangalore. பெங்களூரிலே இந்த காரியத்தை இந்த விடயத்தை குறித்து நான் பிரசங்கித்தேன். බැංගලෝරවල මම මෙම කාරණේ පිළිබඳව දේශනා කෙරුවෙමි. Whatever happens to you, be silent. உங்களுக்கு என்னதான் சம்பவித்தாலும் அமைதலாயிருங்கள். ඔබට කුමන දේ සිද්ධ වුණත් නිශ්ශබ්දව සිටින්න. But because of that, it doesn't mean that I have overcome this. I was hasty on so many occasions. அதன் அர்த்தம் என்னவென்றால் இதிலே நான் ஜெயித்து விட்டேன் என்ற அர்த்தம் அல்ல. මින් අර්ථවත් වන්නේ මෙනින් මම ජයගත්තා කියා නොවේයි. And because of that, because I was hasty, I know the losses which I have faced in my ministry, in my personal life. நான் அவசரப்படுகிறவராக நான் காணப்பட்டிருக்கிறேன். இது நிமித்தமாக என்னுடைய சொந்த வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் எத்தனையோ இழப்புகளையும் நான் சந்தித்திருக்கிறேன். මේ පිළිබඳව හදිසි වන ගතියක් මා ළඟත් තිබෙනවා. මේ හේතුව නිසා සේවයේ විවිධ ආකාර අලාභවලට පාඩුවලට මමද මූණ දී තිබෙනවා. This message is first for me, then
afterwards it's for our co-workers, then for the church of God. இந்த தூதானது முதலாவது எனக்குரியதா இருக்கிறது, இரண்டாவது என்னுடைய உடன் ஊழியருக்கா இருக்கிறது, மூன்றாவது தான் கர்த்தருடைய சபைக்கு. පළමුකට මෙම පණිවිඩය මටයි, දෙවනුව මගේ හවුල් දේව සේවකයන් සියලු දෙනාටයි, තුන්වෙනුව සභාවේ සියල්ලන්ටයි. When I was giving this message, asking them to be silent in Bangalore, இந்த தூதை நான் கொடுத்து கொண்டிருக்கிறதான நேரத்திலே பெங்களூரிலே அவர்களுக்கு நான் அமைதலாய் இருக்கும்படியாய் கேட்டுக்கொண்டேன். මේ පණිවිඩය මා දෙන අතර බැංගලෝර වල සිටියා වේ සභාවේ අයට මා නිශ්ශබ්දව සිටින්නයි ඉල්ලා සිටියා. there was a poor believer sister, not very, not a senior. She has not put in many number of years in this faith. Raw. அந்த இடத்திலே ஒரு மிகவும் ஏழ்மையான ஒரு விசுவாச சகோதரி இருந்தார்கள். இந்த சத்தியத்திலே அவர்கள் நீண்ட வருஷங்கள் இல்லை, அவர்கள் மிகவும் புதிதானவர்களாக இருந்தார்கள். එම ස්ථානයේ දුප්පත් ඇදිලිවන්ත සහෝදරියක් සිටියා. ඇය මෙම සත්‍යතාවයට පැමිණ එපමණ අවුරුදු ගණනාවක් ගත වී ගොස් තිබුණේත් නැත. She was having lot of problem in her family. அவர்களுடைய குடும்பத்திலே அவர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருந்தது. ඇයගේ පවුලේ ඇයට විවිධ ප්‍රශ්න තිබුණා. She had some sickness. அவர்களுக்கு சில வியாதிகளும் இருந்தது. ඇයට යම් රෝගයක් තිබුණා. Her husband brought some other woman inside the house. அந்த வீட்டிற்குள்ளே அவளுடைய புருஷனானவன் இன்னுமொரு ஸ்திரியை கொண்டு வந்து விட்டான். ඇගේ නිවසට ස්වාමි පුරුෂයා අන් කාන්තාවක් ගෙන ඇවිත් තිබුණා. And she was bossing over her. அந்த ஸ்திரியானவள் இந்த சகோதரியை அடிமைப்படுத்தி வைத்திருந்தாள். එම කාන්තාව මේ සහෝදරියව වාල් කරමින් වාලියකමින් තබාගෙන සිටියා. Husband would thrash her, abuse her and do all such things. அந்த புருஷனானவன் இந்த ஸ்திரியை அடிப்பதும் துன்புறுத்துவதுமாக காணப்பட்டான். ඒ සැමියා මේ සහෝදරියට පීඩා කරමින් පහර දෙමින් හිරිහැර කළා. And apart from that woman also was trying to trouble her. அதே நேரத்திலே அங்கே வந்ததான மற்ற ஸ்திரியும் கூட இந்த சகோதரியை துன்புறுத்துகிறவர்களாக காணப்பட்டார்கள். පැමිණි එම කාන්තාවත් වැඩිදුරට මෙම සහෝදරියට පීඩා කරන්නට වුණා. As soon as she heard this message, இந்த செய்தியை கேட்டவுடன் தானே ඇය මෙම පණිවිඩය ඇසූ විටම she said, I will keep silence hereafter. இதற்கு பிற்பாடு நானோ அமைதியாயிருப்பேன் என்று சொன்னாள். මින් අනතුරුව මම නිශ්ශබ්දව සිටිමියයි ඇය කීවාය. Our pastor said that day in his message that I should keep silence. I'll keep silence. பாஸ்டர் அவர்கள் அந்த நாளிலே அவருடைய தூதிலே இப்படியாய் சொன்னபடியினாலே இனிமேல் நான் அமைதலாகவே இருப்பேன். පාස්ටර් තම පණිවිඩයේ නිශ්ශබ්දව සිටින්නයි කී බැවින් මින් පසු මා නිශ්ශබ්දවම සිටිමි. Then you know what happened within few days? சில நாட்களுக்குள்ளே என்ன நடந்தது தெரியுமா? දින කිහිපයක් ඇවෑමෙන් සිදුවුණේ කුමක්ද දන්නවද? Within a month or two, I'm not sure. எனக்கு சரியாக தெரியாது, 1 அல்லது 2 மாதங்கள் இருக்கலாம். මාසයක්ද දෙකක්ද මා හරියට දන්නේ නැහැ. That woman got involved in some other problem. அங்கே வந்ததான மற்ற ஸ்திரீ இன்னும் ஒரு பிரச்சனையிலே அகப்பட்டு கொண்டாள். ඒ ස්ථානෙට අලුතෙන් පැමිණි එම කාන්තාව තවත් ප්‍රශ්නයකට මැදි වුණා. And she was murdered. அவள் கொலை செய்யப்பட்டாள். ඇය ඝාතනයට ලක් වුණා. That is not the end of the story. அது கதையின் முடிவல்ல. කතාන්දරේ අවසානය ඒක නොවේයි. If I were in that woman's place, you know what I would have done? அந்த ஸ்திரீனுடைய இடத்திலே நான் இருந்தால் நான் என்ன செய்திருப்பேன்? එම සහෝදරියගේ ස්ථානයේ මම සිටියා නම් මම නම් කුමක් කළ ඇද්ද? At least silently I would have clapped hands. Yes, you see how God fought for me. அமைதியாக வேண்டாலும் நான் கரங்களை தட்டி பாருங்கள் கர்த்தர் எனக்காக எப்படி யுத்தம் செய்தார் என்று சொல்லி இருப்பேன். හිමි හිටවත් අත්පොළසන්දී බලන්න ස්වාමීන් වහන්සේ මං වෙනුවෙන් යුද්ධ කරපු ආකාරය. I don't know what you would have done. Probably you are better than me. நீங்கள் என்ன செய்திருப்பீர்களோ எனக்கு தெரியாது. அநேகமாக என்னை பார்க்கிறதும் நீங்கள் நல்லவராக இருக்கலாம். ඔබ නම් කුමක් කරයිද මම දන්නේ නැහැ. නමුත් ඔබ මට වඩා හොඳයි කියා සිතමි. You know, I could not believe what this lady did. என்னாலே நம்பவே முடியாத காரியம். உங்களுக்கு தெரியுமா இந்த சகோதரி என்ன செய்தார்கள் என்று? මේ සහෝදරිය කළ දේ මට අදාහගත නොහැකි තරම් විශ්වාස කළ නොහැකි තරම් ඔබ දන්නවද ඒ සහෝදරිය කුමක්ද කළේ කියා? She started crying and she said that lady has gone to hellfire without finding Jesus. இந்த சகோதரி அழுகின்றவளாய் அழுது கொண்டே காணப்பட்டால் இயேசுவை அறியாமல் அந்த பெண் நரகத்துக்கு போய்விட்டாளே என்று அழுகின்றவளாய் காணப்பட்டாள். ඒ සහෝදරිය ඇඬුවා නොනවතියේ ඇඬුවා. අහෝ මේ සහෝදරිය යේසුස් වහන්සේ නොසොයාම පාතාලයට ගියා නොවේද කියා අඬන්නට වුණා. Now I'll ask a question to the women folk. அந்த ஸ்திரீனிடத்தில்
I'm asking you a question. பெண்களிடத்திலே இருந்து நான் இப்பொழுது ஒரு கேள்வி கேட்கிறேன். දැන් මා කාන්තා පාර්ශවයෙන් ප්‍රශ්නයක් අසමි. பெண்களும் சொன்னாதீங்க சகோதரி. சகோதரிகளிடத்திலே இருந்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். සහෝදරියන් ගෙතින් මම ප්‍රශ්නයක් අසමි. If you were in that similar situation, all those who say that we would have done the same way that woman did, lift up your hands and shout hallelujah. அந்த இடத்திலே நான் இருந்தால் இந்த சகோதரி செய்த வண்ணமாக நானும் செய்திருப்பேன் என்று சொல்லக்கூடியவர்கள் கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுங்கள். එම සහෝදරිය සිටිය ස්ථානයේ මම සිටියා නම් එම සහෝදරිය කළ දේම මමත් කරනවා කියලා කියන්ට හැකි අය ඔබේ අත ඔසවා හලෙලුයා කියන්න. Not a single person. ஒருவராயினும் இல்லை. එකම එක තැනැතියක්වත් නැත. I really was thinking about myself and that lady. The words which I am speaking is transforming her, but I should think about myself whether these words are transforming me first. நான் என்னை குறித்தும் அந்த சகோதரியை குறித்தும் சிந்தித்து பார்த்தேன். நான் சொன்னதான இந்த வார்த்தைகள் அந்த சகோதரியை இப்படியாய் மறுரூபமாக்குகிறதே, ஆனால் நான் பேசினதான வார்த்தைகள் என்னை மறுரூபமாக்கின்றதா என்று நான் சிந்தித்து பார்த்தேன். මම ඒ සහෝදරියවත් මා ගැනත් සිතා කල්පනා කර බැලුවා. ඒ සහෝදරිය කතා කළා වචන ඇගේ ජීවිතය අන්විසක් වීමක් සිදු කළා. නමුත් මා කතා කළා වචන එසේ අන්විසක් වීමක් සිදු කරනු ලැබුවාද? The next time also when I went to Bangalore, அடுத்த தடவையும் நான் பெங்களூருக்கு சென்றதான வேளையிலே ඊළඟ වතාවෙත් මම බැංගලෝර වලට ගිය අවස්ථාවේදී that sister brought her husband also to my room. அந்த சகோதரி அவருடைய புருஷனையும் கூட என்னுடைய அறைக்கு அழைத்து வந்தார்கள். ඒ සහෝදරිය තමාගේ ස්වාමි පුරුෂයාව මාගේ කාමරයට කැඳවාගෙන ආවා. Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේට ස්තුති වේවා. He has got his own auto. Now he is taking sisters for visiting here and there. அவர்கள் தங்களுக்கு சொந்தமாக ஒரு ஆட்டோவை வாங்கியிருக்கிறார்கள். அவர்கள் சகோதரிகளை விசிட்டிங்காக அந்த சகோதரி அழைத்து செல்லுகிறார். ඔහු තමාට අයිති ත්‍රිරෝද රථයක් තමාට අයිති වන පිණිස මිලදීගෙන තිබෙනවා. එම ත්‍රිරෝද රථයෙන් සහෝදරියන්ව ඇදිලිව තුළු සම්මුඛ වීම සඳහා කැඳවාගෙන යනවා. Some of you may be going through that path, or if you have not already gone, you may be going through in the coming days. Take this as a word of prophecy. உங்களில் சிலர் கூட இப்படிப்பட்டதான ஒரு பாதை கூடாய் போய் கொண்டிருக்கலாம். அப்படி இல்லாவிட்டால் இதை ஒரு தீர்க்கதரிசன வசனங்களா எடுத்துக்கொள்ளுங்கள். வருங்காலத்திலே நீங்கள் இப்படிப்பட்டதான ஒரு பாதை கூடாக செல்ல நேரிடலாம். ඔබගින් සමහර අය මෙවැනි මාර්ගවල ගමන් කර ඇති. එහෙම නැතිනම් මේ වචන අනාගත වාක්‍යයේ වචන ලෙස ඔබ බාරගන්න. මතු කාලේ අනාගතේ ඔබට මෙවැනි මාර්ගයක් ඔස්සේ යන්නට සිද්ධ වේවි. I'm not mentioning this for the sisters alone. Even brothers may have to go maybe in a different way, that's all. சகோதரிகளுக்கு மாத்திரம் நான் இந்த வார்த்தைகளை சொல்லவில்லை, சகோதரருக்கும் கூட தான் ஒரு வித்தியாசமான விதத்திலே இந்த பாதை கூடாக நீங்களும் போக நேரிடலாம். සහෝදරයන්ට පමණක්ම කියා මා කියන්නේ නැත. සමහර විට සහෝදරයන්ට පවා මීට වඩා වෙනස් ආකාරයේ එවන් මාර්ග ඔස්සේ ගමන් කරන්න සිදුවන්ට පුළුවන්. Now I'll mention few examples within the limited time. The people that as to how the people when they kept silence, God fought their battles. எங்களுக்கு இருக்கிறதான ஒரு குறுகிய நேரத்திலே சில உதாரணங்களை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். எப்படியாக அவர்களுக்கு வந்ததான பிரச்சனை நேரத்திலே அமைதலாய் இருந்தார்கள் என்றும் தேவன் அவர்களுக்காக யுத்தம் செய்தார்கள் என்றும் சில உதாரணங்களை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். අපට සීමිතව තිබෙන මේ කෙටි වේලාව තුලදී තමන්ට පැමිණි ප්‍රශ්න ගැටලු වලදී නිහඬව නිශ්ශබ්දව සිටීම තුළින් අවුන් ජයග්‍රහණයන් අත්පත් කරගත්තේ කෙසේදයි කියා මම උදාහරණ කීපයක් ඔබ හමුවේ තබන්නෙමි. The first person who kept silence was Abraham. அமைதியாக இருந்ததான முதலாவது நபர் ஆபிரகாம். නිශ්ශබ්දතාවය පසු වුණා පළමු පුද්ගලයා ආබ්‍රහාම්ය. We all know that story in the book of Genesis chapter 22. ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் இருக்கிறதான கதையை நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். උත්පත්ති පොතේ 22 වන පරිච්ඡේදයේ සඳහන් කතන්දරය කතාව ඔබ සියලු දෙනාම දැන සිටනවා. Now God has given a seed to Abraham after a long wait. அநேக நாட்கள் நீண்ட நாட்கள் காத்திருந்ததன் பிற்பாடு இப்பொழுது ஆபிரகாமுக்கு ஒரு சந்ததி ஒரு குமாரனை தேவன் கொடுத்தார். බොහෝ කාලයක් දීර්ඝ කාලයක් බලා සිටීමෙන් අනතුරුව ස්වාමීන් වහන්සේ ආබ්‍රහම්ට පුත්‍රයෙකු ලබා දුන්නා. Now God tempts him, it is mentioned. இப்பொழுது தேவன் அவனை சோதித்தார் என்று அங்கே சொல்லப்படுகிறது. මෙහි දැන් ස්වාමීන් වහන්සේ පරීක්ෂා කළ බව සඳහන් වෙනවා. There are two kinds of temptations for a human, for a child of God. ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு இரண்டு விதமான சோதனைகள் உண்டு. දේව දරුවෙකුට දෙආකාර පරීක්ෂාවක් නැත. There is one temptation about which it is mentioned in the book of James.
யாக்கோபிலே சொல்லப்படுகின்றதான ஒரு வகையான ஒரு சோதனை යාකෝබ් පොතේ සඳහන් වෙන්නා වූ එක්තරා ආකාරයක පරීක්ෂාවන්. God doesn't tempt you in that way. அந்த விதத்திலே கர்த்தர் உங்களை சோதிப்பதில்லை. අන්න ඒ ආකාරයට උන්වහන්සේ ඔබව පරීක්ෂා කරන්නේ නැත. Everyone is tempted by the lusts and affections which is there in his own body, it is mentioned. அவர்களுடைய சரீரத்திலே இருக்கின்றதான அவருடைய சொந்த இச்சையினாலே அநேகர் சோதிக்கப்படுகிறார்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. එකිනෙකාගේ ජීවිතයේ තිබෙනා වූ ශරීරයේ තිබෙනා වූ තෘෂ්ණා කරුණු කොටගෙන ඔවුන් පරීක්ෂා කරනු ලබන බව මෙහි සඳහන් වෙනවා. But here it is mentioned, God tempts Abraham. This is temptation of faith. ஆனால் இந்த இடத்திலே தேவன் ஆபிரகாமை சோதித்தார் என்று நாங்கள் படிக்கிறோம். இது விசுவாசத்தின் சோதனையாயிருக்கிறது. මෙම ස්ථානයේ ස්වාමීන් වහන්සේ ආබ්‍රහම පරීක්ෂා කළ බව සඳහන් වෙනවා. මේ වනාහි ඇදහිල්ලේ පරීක්ෂාවකි. He takes the sons of Levi through fire, as silver and gold is purified. லேவியின் புத்திரரை அங்கே பொன்னையும் வெள்ளியையும் புடமிடுவது போல புடமிடுகிறார் என்று நாம் படிக்கிறோம். ලෙවි පුත්‍රයන්ව රන් රිදී පවිත්‍ර කරන්නක් මෙන් උන්වහන්සේ පවිත්‍ර කරන බව අපි කියවනවා. Now God asked him, go and sacrifice your son. கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் போய் உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள். ඔබ ගොස් ඔබගේ පුත්‍රයා පවිත්‍ර God කරන්න. tells Abraham, go and sacrifice your son. தேவன் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நீ போய் உன்னுடைய மகனை பலியிடுவாயாக. ඔබ ගොස් ඔබගේ පුත්‍රයා පූජා කරන්න. So believers who have got children, you may think how difficult it should be. விசுவாசிகளே, உங்களுக்கு பிள்ளைகள் இருப்பார்கள். ஆகவே நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள், இது எவ்வளவு கடினமாக இருக்கும் என்று. අදිරිවන්තනි, ඔබට දූ දරුවන් සිටිනවා. මේ කොයිතරම් දුෂ්කර කාර්යයක්ද කියලා ඔබම සිතා ගන්න. You may have 2 children, and if you are asked to give one of them for the Lord's work, how difficult it is. உங்களுக்கு 2 பிள்ளைகள் இருந்தால் ஒரு பிள்ளையை கர்த்தருடைய ஊழியத்திற்காக கேட்டால் அது எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். ඔබට දරුවන් දෙදෙනෙක් සිටිනවා නම් ඉන් එක් දරුවෙක් ස්වාමීන් වහන්සේගේ සේවය සඳහා උන්වහන්සේ ඉල්ලා සිටියොත් එයම ඔබට කොයිතරම් අපහසු දෙයක්ද. In South India there was a family. தென்னிந்தியாவிலே ஒரு குடும்பம் இருக்கிறது. දකුණු ඉන්දියාවේ එක් පවුලක් සිටිනවා. They had only 18 children. அவர்களுக்கு 18 பிள்ளைகள் மாத்திரம்தான் இருக்கிறார்கள். ඔවුන්ට දරුවන් 18 දෙනෙක් පමණයි සිටින්නේ. But when one of their children came for the ministry, that mother started to lament. அந்த பிள்ளைகளிலே ஒரு பிள்ளை ஊழியத்திற்கு வந்ததான நேரத்திலே அந்த தாய் புலம்ப ஆரம்பித்து விட்டாள். එම දරුවන්ගෙන් එක්කෙනෙක් සේවයට පැමිණි අවස්ථාවේදී ඒ මව වැළපෙන්න විලාප කියන්න පටන් ගත්තා. Now coming back to our subject. நம்முடைய செய்திக்கு வருகின்ற நேரத்திலே අපගේ පණිවිඩය වෙතට එද්දී If you were in a similar situation, what you would have done? நீங்களும் கூட இதே வண்ணமான ஒரு சூழ்நிலையில் இருப்பீர்களானால் நீங்கள் என்ன செய்திருப்பீர்கள்? මෙබඳුම වාතාවරණයක ඔබ පසු වෙනවා නම් ඔබ කරන්නේ කුමක්ද? You would have gone to your wife, oh Sarah, you see, what can I do now? You see, God is asking me to sacrifice. உன்னுடைய மனைவியிடத்திலே நீங்கள் போயிருப்பீர்கள், சாராளே, தேவன் என்னுடைய மகனை பலியிடும்படியாக கேட்கிறார், இப்பொழுது நாங்கள் என்ன செய்வது? භාර්යාව වෙතට යනවා ඇත. සාරා ස්වාමීන් වහන්සේ දරුවාව පූජා කරන්න කියා තිබෙනවා. දැන් කුමක් කරන්නද? Oh Eliezer, what can I do? You see, God has given me promise and now He is asking me to sacrifice him. எலியாசாரே, இந்த தேவன் தாமே வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரே, இப்பொழுது இந்த மகனை பலியிடும்படியாக கேட்கிறார், நான் இப்பொழுது என்ன செய்வது? උන්වහන්සේ පොරොන්දුව ලබා දුන්නා. නමුත් දැන් දරුවා පූජා කරන්න කියා තිබෙනවා. මා කුමක් කරන්නද එලියේසර්? If he is asked to sacrifice, if God had asked him to sacrifice immediately, it would have been easier for him, I suppose. Now 3 days walking. உடனடியாகவே பலியிடப்படும்படியாக சொல்லி இருந்தால் அது அவனுக்கு ஒருவேளை இலகுவாக இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது 3 நாட்கள் பிரயாணமாக போக வேண்டி இருந்தது. ඒසනින්ම පූජා කරන්න කීවනම් ඔහුට ඉන් යම් මද පහසුවක් හෝ ගෙන දෙනව ඇත. නමුත් දැන් දවස් 3ක ගමන් දුර යා යුතුව තිබුණා. One of our senior pastors gave a beautiful explanation about this. நம்முடைய ஒரு சிரேஷ்ட பாஸ்டர் அவர்கள் இதை குறித்து ஒரு அழகான விளக்கத்தை கொடுக்கிறார். අපගේ ජේෂ්ඨ පාස්ටර් කෙනෙකුගෙන් එක්කෙනෙක් මේ පිළිබඳව ඉතාමත් අලංකාරවත් අර්ථකථනයක් ලබා දුන්නා. Had Abraham consulted with Sarah, she never would have permitted him, it seems. சாராளோடு கூட இந்த காரியத்தை குறித்து ஆபிரகாம் கலந்தாலோசித்திருந்தால் ஒருபோதும் அதை செய்ய இடமளித்திருக்க மாட்டாள். ආබ්‍රහම් සාරා සමග මේ කාරණය පිළිබඳව එක්ව සාකච්ඡා කර තිබුණා නම් සාරා කවදාකවත් ඉඩකඩ දෙන්නේ නැහැ මෙසේ කරන්න. All along, this Sarah who was addressing her husband Lord, now her color would have changed. அவ்வளவு நாட்களாக அங்கே ஆபிரகாமை
தேவனே கத்தாவே என்று ஆண்டவனே என்று அழைத்ததான இந்த சாரால் இந்த காரியத்தை செய்யபடியாக இடமளித்திருக்கவே மாட்டாள். මෙම අවස්ථාවේදී මෙපමණ කල සාරා ආබ්‍රහම්ට ස්වාමියා කියා අමතනු ලැබුවා. නමුත් මේ කාර්ය කරන්නට ඉඩ දෙන්නේ නැහැ. ඇගේ මුහුණේ වර්ණය පවා වෙනස් වන්නට ඇත. She would have silently called Eliezer and said, you see that old goose, something is wrong with his top story. Go and hide Isaac somewhere. அவள் அமைதியாக அங்கே எலியேசரை அழைத்து இப்படி சொல்லியிருப்பாள், இந்த வயது சென்றதான மனுஷனுக்கு புத்தி வயது சென்றவன் கிழவன், அந்த கிழவன் இந்த கிழவனுக்கு புத்தி பேதரித்து விட்டது, ஆகவே நீங்கள் எப்படியாவது இந்த மகனை கொண்டு போய் ஒளித்து விடுங்கள் என்று சொல்லியிருப்பாள். සාරා හිමිහිට හිමින් සැරේ එලියසර් කැඳවා මේ මහල්ලාට වැටහෙන්නේ නැහැ. මහු දරුවා පූජා කරන්න සැරසෙනවා. කරුණාකර දරුවා ගොස් කොහේ හෝ සංගවා තබන්න. He cannot discuss it with her. He cannot discuss it with anyone because they won't say that what he is doing was right. அவர் தன்னுடைய மனைவியோடு கலந்தாலோசிக்க முடியாது, வேறு யாரோடு இதை குறித்து பேச முடியாது. ஏனென்றால் யாருமே அவன் செய்வதை சரி என்று சொல்லி இருக்க மாட்டார்கள். මේ කාරණේ පිළිබඳව බිරිය සමග එක්ව සාකච්ඡා කළ නොහැකි. තවත් කෙනෙකු සමග මේ පිළිබඳව කරුණු බෙදා ගන්නට නොහැකි. මක්නිසාද ඔවුන් කවුරුත් මේට එකඟ වන්නේ නැති බැවින්. My God will never commit a mistake. நம்முடைய தேவன் தாமே, என்னுடைய தேவன் தாமே எப்பொழுதும் ஒரு தவறையும் அவர் செய்வதில்லை. අපගේ දෙවියන් වහන්සේට කිසි විටකත් වැරදෙන්නේ නැත. Silent, he was silent and he was prepared to do whatever God had asked him to. அமைதியாகவே அவன் இருந்தான். தேவன் அவனுக்கு என்ன செய்ய சொன்னாரோ அதை செய்ய ஆயத்தமானான். නිහඬව නිශ්ශබ්දව සිටියා. ස්වාමීන් වහන්සේ කුමක් කරන්නට කීසේක්ද ඒ දේ නිහඬවම ඔහු කළා. The only occasion in the Bible where it seems as if heaven is in urgency is during this time. இந்த இடத்திலேதான் பரலோகமானது அங்கே அவசரமாக செயற்படுவதை குறித்து நாம் படிக்கின்றோம். ස්වර්ගයේ ඊතා කඩනෙමින් මේ ක්‍රියා කරන අන්දම පිළිබඳව මේ කරුණ සම්බන්ධයෙන් අප දකිනවා. Abraham, stop. ஆபிரகாமே நில். ආබ්‍රහම් නවතින්න. Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ස්වාමීන් உண்டாகட்டும். වහන්සේට ස්තුති වේවා. Second, இரண்டாவது, දෙවනුව we know the blessings which he received through that. அதன் மூலமாக அவன் பெற்றுக்கொண்டதான ஆசீர்வாதங்கள் எவை என்று நமக்கு தெரியும். එමගින් ඔහු ලද ආශිර්වාද කිමෙක්දයි අප දැන සිටිනවා. Next, when we turn to the book of Joshua chapter 6 verse 10. யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துக்கு திருப்பினால், යොෂුවාගේ පොත 6 වන පරිච්ඡේදයේ 10 වන පදය කියවනවා නම්, And Joshua had commanded his people, saying, Ye shall not shout nor make any noise with your voice, neither shall any word proceed out of your mouth until the day I bid you shout, then shall ye shout. යෝෂුවා සෙනගට අනකොට කියනුයේ ඔල්වර හඬ ගසන්ට මා විසින් නුඹලාට කියන දවස දක්වා නුඹලා ඔල්වර හඬ නොපවත්විය යුතුය. නුඹලගේ කටහඬ ඇසෙන්ටවත් නුඹලගේ කටින් කිසි වචනයක් නික්මෙන්ටවත් නොදිය යුතුය. මා කී විට ඔල්වර හඬ පවත්වා පල්ලෑ කීවේය. யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆட்பறியாமலும் உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள். உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம். ஆட்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆட்பரிப்பீர்களாக என்று கட்டளையிட்டு இருந்தான். Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේට ස්තුති වේවා. 6 days be silent. 6 நாட்களுக்கு அமைதலாயிருங்கள். දින 6කට නිශ්ශබ්දතාවයෙන් පසු වෙන්න. No, there is a truth there. Do you know what it is? இதற்குள்ளே ஒரு சத்தியம் அடங்கி இருக்கிறது. அது என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? මෙහි සත්‍යතාවයක් අන්තර්ගතයි. ඔබ දන්නවද කුමක්ද කියා? After all, it is not a battle. It's only a march. அது ஒரு யுத்தம் அல்ல, ஒரு பவனி நடந்து செல்வது மாத்திரம்தான். එය පාගමනින් යාම පමණකි. It was only a march. அது யுத்தம் அல்ல, அது பவனியாக நடந்து செல்வது மாத்திரம்தான். යුද්ධයක් නොවේ. එය පාගමනින් යාම පමණි. How many women were taken along with them? அவர்களோடு கூட எத்தனை பெண்கள் அழைத்து செல்லப்பட்டார்கள்? එහා සමග කාන්තාවන් කී දෙනෙක් යන්නට ඇතද? Why? Do you know why? உங்களுக்கு தெரியுமா? ஏன் என்று தெரியுமா? ඔබ දන්නවද කුමක්ද හේතුව? After all, it was a march. They could have taken women also along. அது ஒரு பவனி மாத்திரம் தானே, பெண்களையும் அழைத்து சென்றிருக்கலாமே. මේ පාගමනක් නේ ස්ත්‍රීන්ට කැටුව යන්ට තිබුණා නොවේද? But you know, women cannot keep their mouth shut. உங்களுக்கு தெரியுமா, ஸ்திரீகளால் பெண்களாலே தங்கள் வாயை மூடிக்கொண்டே இருக்க முடியாது. ඔවුන් එසේ කලේ නැත. මක්නිසාද ඔබ දන්නවද? ස්ත්‍රීන්ට කට වසාගෙන සිටින්නම බැරිය. As they are marching round and round around Jericho.
அவர்கள் அந்த எரிகோவை சுற்றி சுற்றி பவனியாக வருகிற நேரத்தில் යරිකෝ පවුර වටකර ගමන් කරමින් පැමිණෙන විටදී Hey, where did you get this sari? ஏய் இந்த சாரியை நீ எங்கே வாங்கினாய்? මේ සාරිය ඔබ කොහෙන්ද මිලදී ගත්තේ? Where did you get it from? எங்கே எடுத்துக்கொண்டாய்? මේ සාරිය කොහෙන්ද ගත්තේ? This chappal, where did you get it? இந்த செருப்பை நீ எங்கே எடுத்தாய்? මේ පාවාන් යුගල කොහෙන්ද ගත්තේ? You look at this jewels, how beautiful you look. இந்த காதணிகள் எவ்வளவு அழகா இருக்கிறது பார்த்தாயா? මේ කරාබුය වල කොයිතරම් අලංකාරද? The other person, keep quiet. Joshua is watching. மற்றவர் சொல்வார் அமைதியாயிரு, யோசுவா பார்த்து கொண்டிருக்கிறார். අනිත් තැනැත්තිය කියයි නිහඬ වෙන්න, යෝෂුවා බලාගෙනයි සිටින්නේ. Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේට ස්තුතියි. When I was serving the Lord in Kerala, கேரளாவிலே நான் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற நாட்களில் කේරළාවල මම ස්වාමීන් වහන්සේට සේවය කළ අවස්ථාවේ a senior pastor gave a beautiful explanation about as to what happened in the Garden of Eden. ஏதேன் தோட்டத்திலே என்னதான் சம்பவித்தது என்பதை குறித்ததான ஒரு அழகான விளக்கத்தை ஒரு சிரேஷ்ட பாஸ்டர் கொடுத்தார். ඒදන් උයනේ සිද්ධ වූයේ කුමක්ද යන්න පිළිබඳව ජේෂ්ඨ පාස්ටර්තුමෙක් ඉතාමත් අලංකාරවත් විස්තරයක් කළා. And Eve ate the whole fruit, forbidden fruit. அந்த தவிர்க்கப்பட்டதான கனியை பழத்தை ஏவாள் புசித்து விட்டாள். තහනම් පළ සම්පූර්ණයෙන්ම ඒවා කෑවා. Then she peeled the skin and then gave it to Adam. அதனுடைய தோலை உரித்துவிட்டு ஆதாமுக்கு கொடுத்தாள். ඒ ලෙල්ල අරගෙන ආදම්ට දෙනවා ඇත. And as he was about to swallow, அதை அவன் புசிக்க ஆரம்பிக்கிற நேரத்திலே දමන්න පටන් ගන්න විටදී my darling, do you know which is that fruit? இந்த பழம் எந்த பழம் என்று உங்களுக்கு தெரியுமா? මේ පළ කොහේ තිබුණ පළද කියා ඔබ දන්නවාද? That is that forbidden fruit. அது தவிர்க்கப்பட்டதான அந்த கனி. මේ තානම් ගසේ පළයි. And Adam said, is it so? So it did not go down. It got stuck in sin. That is why for men you have this is called Adam's apple. அப்படியா என்று ஆதாம் சொல்லி இருப்பான். ஆகவேதான் ஆண்களுக்கு இந்த தொண்டையிலே கொஞ்சம் கூர்மையாக இருக்கிறது. It's called Adam's apple. In English it is called Adam's apple. ஆதாமுடைய apple என்று இது சொல்லப்படுகிறது. ඒ ස්ථානයේ එසේ අය කී සැනින්ම එහෙමද කියා ආදම් අසන්නට ඇති. ඒත් සමගම ඔහු ගිල දෙමු කොටස උගුරේ මැද කොටසේ හිර වුණා. ඒ නිසා තමයි ඒ පිරිමි පුරුෂයන්ගේ උගුරු දණ්ඩේ ඉදිරියට නෙරා යාමක් දකින්න ලබන්නේ. And that is why the explanation, I don't know how far it is true, but the explanation that he gave is because of this, when men speak there is some hindrance, but as far as women are concerned there is no hindrance at all. It keeps flowing. ஆகவேதான் பாஸ்டர் இப்படியான ஒரு விளக்கத்தை கொடுத்தார். அது எவ்வளவு தூரம் உண்மையோ எனக்கு தெரியாது. ஆகவேதான் ஆண்கள் பேசுகின்ற நேரத்திலே அதற்கு ஏதோ ஒரு தடை இருக்கிறது. பெண்கள் பேசுகின்றதான நேரத்திலே சரளமாக தடையின்றி அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். විස්තර පාස්ටර් මෙසේ කීවා. එයි කොයිතරම් දුරට සත්‍යතාවයක් තිබේද නැද්ද යන්න පිළිබඳව මා නොදනිමි. කෙසේ නමුත් පුරුෂයන් කතා කරන විට යම් බාධකයක් තිබෙනවා. නමුත් ස්ත්‍රීන් කතා කරන විට කිසිදු බාධකකින් තොරව ගලා එන ආකාරයට කතා කිරීමේ පුදුම හැකියාවක් ඔවුන්ට තිබෙනවා. I'm not mentioning about women alone. There are so many men with this character. நான் பெண்களை மாத்திரம் இப்பொழுது சொல்லவில்லை. இந்த சுபாவத்தோடு கூடியதான அநேக ஆண்களும் இருக்கிறார்கள். ස්ත්‍රීන් පමණක් නෙවෙයි මම සඳහන් කරන්නේ මේ ගුණාංග තිබෙනා වූ පුරුෂයන් බොහෝ දෙනෙක් සිටිනවා. I mentioned about the example of that woman who kept silence. அமைதியாய் இருந்ததான அந்த சகோதரியை குறித்த உதாரணத்தை நான் கூறினேன். නිශ්ශබ්දතාවයේ රැකගත්තා වූ ඒ සහෝදරිය පිළිබඳව නිදසුනක් මම කලින් පැවසුවා. Not a word must proceed from your mouth. உங்களுடைய வாயிலிருந்து எந்த விதமான வார்த்தையும் புறப்படக்கூடாது. ඔබගේ මුඛෙන් කිසිදු අනවශ්‍ය වචනයක් පිට නොවිය යුතුයි. Just go around. That should be sufficient. நீங்கள் சுற்றி சுற்றி வாருங்கள், அது மாத்திரமே போதும். වටකර පාගමනින් ඇවිද ගියොත් සෑහෙයි. The only noise is that of the chappals and of the rustling of the clothes. அந்த செருப்புகளுடைய அடிகளை வைக்கும் பொழுது எழும்புவதான சத்தமும் வஸ்திரங்களுடைய உராய்வின் சத்திரம் மாத்திரம்தான் அங்கே கேட்டிருக்கும். ඒ ස්ථානයේ ඒ පාවාන් වලින් ඔවුන් අඩි තබන විට නැගෙන ශබ්දයත් වස්ත්‍රවලින් සෙලවෙන විට ඇසෙන හීන් හඬත් පමණයි එහි ඇසෙන්නට ඇත්තේ.
walls of Jericho came crumbling down. எரிகோவின் கோட்டையானது இடிந்து விழுந்தது. எரிகோ பௌர கடா බිඳ වැටුණා. You think that you have a mountain before you. உங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய மலை இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ඔබ හිතනවා ඔබ ඉදිරියේ මහත් කන්දක් තිබෙනවා කියලා. You have Jericho before you. உங்களுக்கு முன்பாக ஜெரிகோ இருக்கலாம். ඔබ ඉදිරිපිට යෙරිකෝව තිබෙන්න පුළුවන්. Just keep silence. Entrust that Jericho in the hands of God. நீங்கள் மௌனமாகவே இருந்து விடுங்கள். அந்த எரிகோவை கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். ඒ යෙරිකෝව උන්වහන්සේගේ අතට බාර දෙන්න. ඔබ නිශ්ශබ්දව සිටින්න. Any weapon, any kind of weapon that you have cannot bring those walls down. உங்களிடத்திலே இருக்கின்றதான எந்த விதமான ஆயுதத்தினாலும் அந்த மதில்களை கீழே விழத்தள்ள முடியாது. ඔබ අත තිබෙන කිසිදු අවියකින් ආයුධයකින් ඒ යෙරිකෝ පවුර බිඳ දමන්න ඔබට පුළුවන් කමක් නැත. Let the Lord rise up from his holy place. That is enough. கர்த்தர் தாமே அவருடைய பரிசுத்த வாசஸ்தலத்திலே இருந்து எழுந்தருளுவாராக. அது மாத்திரமே போதும். උන්වහන්සේ තමන් වාසගේ ශුද්ධස්ථානයේ සිට නැගිටින සේක්වා එය පමණක්ම සෑහෙයි. Next we see about silence of Hannah. அடுத்ததாக அன்னாளுடைய அமைதியை குறித்து நாம் பார்க்கிறோம். මීළඟට හන්නාගේ නිශ්ශබ්දතාවය ගැන අප බලනවා. When we turn to the book of 1 Samuel chapter 1 verse 7. முதலாம் சாமுவேல் முதலாம் அதிகாரம் 7ஆம் வசனத்துக்கு திருப்புகிற நேரத்திலே පළවෙනි සාමුවෙල් පළවන පරිච්ඡේදයේ 7 වන පදයට හරවද්දී And as he did so year by year, when she went up to the house of the Lord, so she provoked her. Therefore she wept and did not eat. ඔහු අවුරුද්දෙන් අවුරුද්ද එසේ කළේය. ඒ ස්වාමීන් වහන්සේගේ ගෘහයට ගිය ප්‍රස්තාවවලදී ඒ තැනැත්තිය එසේ ඈට තරහ ඉපදෙව්වාය. அவள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான். இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේට ස්තුති වේවා. She cried. She went to the presence of God. That is different. அவள் அழுதாள், தேவ சமூகத்திற்கு போனால் அது வித்தியாசமானது. අයඬුවා දේවාමුඛයට ගියා. ඒ වෙනස් කරුණකි. You know, according to the custom in Middle East, மத்திய கிழக்கில் இருக்கிறதான நடைமுறையின்படி මැද පෙරදිග තිබෙන්නා වූ හැසිරීම් රටාවට අනුකූලව a man can have 4 wives. ஒரு மனுஷனுக்கு 3 மனைவிகள் இருக்கலாம். පුද්ගලයෙකුට පුරුෂයෙකුට භාර්යාවන් 4 දෙනෙක් තබා ගත හැකියි. But the first wife is the head. She is the boss over the family. ஆனால் அந்த முதலாவது மனைவிதான் அந்த குடும்பத்தினுடைய தலையாக எல்லாவற்றுக்கும் பொறுப்பாக இருப்பாள். නමුත් පළමුන් විවාහ වූ භාර්යාව එම නිවසේ මූලිකාව වශයෙන් කටයුතු කරනවා. Now we see that Peninnah is provoking her. இப்பொழுது இந்த பெனினாள் அன்னாளை துன்புறுத்துவதை நாம் பார்க்கிறோம். පෙනින්නා හන්නාට හිරිහැර කරන අයුරු මෙහි අප කියවනවා. She doesn't go after her. அவளுக்கு பின்னாலே இவள் போகவில்லை. අය පසුපස මැය ගියේ නැත. She could have thrown her out of the house for the authority that she has. அவளுக்கு இருந்ததான அதிகாரத்தின் நிமித்தமாய் இவளை வீட்டை விட்டு வெளியே வீசி இருக்கலாம். ඇයට තිබුණු බලතලවලට අනුව ඇයට තිබුණා මැයව නිවසෙන් පන්නා හරින්න. She did not fight against her. அவளுக்கு எதிராக இவள் யுத்தம் சண்டை பிடிக்கவில்லை. ඇයට විරුද්ධව මැය කිසිවිටකත් දබර කළේ නැත. Nor did she take this complaint to her husband also. You see how she is dealing with me, and then you are keeping silence. இந்த பிரச்சனையை புருஷனிடத்திலேயும் அவள் கொண்டு போகவில்லை. பாருங்கள் என்னை எப்படி இவள் நடத்துகிறாள் என்று, நீங்களோ அமைதியா இருக்கிறீர்களே என்று அவன் சொல்லவும் இல்லை. ප්‍රශ්නය ඇය ස්වාමි පුරුෂයා වෙතට ගෙන ගියෙත් නැහැ. බලන්න ඇය මාව හසුරන විදිය මට කරන දේ ඔබ නිහඬව සිටිනවා නොවේදයි පුරුෂයාට කිසිවිට කීවෙත් නැත. Again, when she goes to the house of God in Shiloh, ஷீலோவில் இருக்கிறதான தேவனுடைய ஆலயத்திற்கு மறுபடியும் அவள் போகிறாள். ශීලෝවල තිබෙන දෙවියන් වහන්සේගේ ගෘහයට ඇය යලිත් වතාවක් ගියා. now Eli is misunderstanding her. இப்பொழுது ஏலி இவளை பிழையாக தவறாக புரிந்து கொள்கிறான். ඇය එලි වැරදවා ඇයව වටහා ගත්තේ. Are you a priest? நீ ஒரு ඔහු ஆசாரியரா? ඔව් පූජකයෙක්ද? Don't you have Urim and Thummim? தூரீம் தம்மீம் உங்களிடத்திலே இல்லையா? උරීම් තුමීම් ඔබ ළඟ නැද්ද? I've come here with a broken spirit. நான் ஒரு உடைந்ததான ஆவியோடு இங்கே வந்திருக்கிறேன். මම මෙහි ඇවිත් ඉන්නේ බිඳුණු ආත්මයකින්. So you say that I am a drunken person. நீங்கள் சொல்லுகிறீர்கள் நான் ஒரு குடிகார ஸ்திரீ என்று. ඔබ කියනවා මා බී මත් වී සිටින ස්ත්‍රියක් කියා. Oh woman, how long are you going to continue in your drunkenness? எத்தனை நேரமாக பெண்ணே நீ உன்னுடைய குடிபோதையிலே இருக்க போகிறாய், மதுவரியிலே இருக்க போகிறாய்?
ස්ත්‍රිය කොපමණ කල් ඔබ මත් වී සිටිනවාද? When a servant of God, brother or sister or pastor accuses you falsely, what will you do? தவறாக ஒரு பாஸ்டரோ ஒரு பிரதரோ ஒரு சிஸ்டரோ உங்களை குற்றம் சாட்டினால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? දේව සේවක සහෝදරයෙක් සහෝදරියෙක් පාස්ටර් කෙනෙක් මෙලෙසින් ඔබව වරදවා වටහා කතා කළොත් ඔබ කරන්නේ කුමක්ද? You see her silence. பாருங்கள் இவளுடைய அமைதியை. බලන්න ඇගේ නිශ්ශබ්දතාවය. She did not accuse him. She did not accuse her husband. She did not accuse her adversary. அவளோ அந்த ஏலியை குற்றப்படுத்தவும் இல்லை, தன்னுடைய புருஷனை குற்றப்படுத்தவும் இல்லை, தன்னுடைய எதிராளியை குற்றப்படுத்தவும் இல்லை. ඇය ඒලිව වරදට පත් කළේත් නැත. ස්වාමි පුරුෂයාව වරදට පත් කළේත් නැත. ඇගේ සැතිරියව වරදට පත් කළේත් නැත. Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். ස්වාමීන් වහන්සේට ස්තුති වේවා. Now we don't see the address of Penina. இப்பொழுது பெண்ணினாளுடைய விலாசத்தையே நாம் பார்க்க முடியாமல் இருக்கிறது. මින් අනතුරුව පෙනින්නාගේ ලිපිනයවත් අපට සොයාගත නොහැකි. You see how wonderfully God helped her seed. பாருங்கள் கர்த்தர் எப்படியாக அவளுடைய சந்ததிக்கு உதவி செய்தார் என்று. ඇගේ වංශයට ස්වාමීන් වහන්සේ උපකාර කළ අයුරු බලන්න. She asked for one child. God gave her 6 children. அவளுடைய கர்த்தரிடத்திலே அவள் ஒரு குமாரனை ஒரு பிள்ளையை தான் கேட்டாள். தேவன் அவளுக்கு 6 பிள்ளைகளை கொடுத்தார். ඇය ස්වාමීන් වහන්සේගෙන් ඉල්ලුවේ එක පුතෙකි. නමුත් ස්වාමීන් වහන්සේ ඇයට දරුවන් 6 දෙනෙක් ලබා දුන්නා. Even in the genealogy, we don't see anything about the children of Peninnah. வம்ச வரலாறு அட்டவணையிலேயும் கூட பெண்ணினாலே அவளுடைய பிள்ளைகளை குறித்து நாம் ஒன்றையுமே பார்க்க முடியாது. පෙළපත් පිළිවෙලේ ලැයිස්තුවේ පෙනින්නාහා දරුවන් පිළිබඳව කිසිදු වගක් ලියා නැත. But about Samuel, it is mentioned in Ezekiel, it's mentioned in Jeremiah, it is mentioned up to Hebrews. சாமுவேலை குறித்தோ எரேமியாவிலும் எசேக்கியேலிலும் எபிரேயர் நிருபம் வரைக்குமாக சாமுவேலை குறித்து சொல்லப்படுகிறது. சாமுவேல் පිළිබඳව යෙරමියා පොතේත් එසේකියල් පොතේත් හේබ්‍රූ දක්වාත් විවිධ ස්ථානවල සඳහන් වෙනවා. Now you'll be surprised if I mention about a person who kept silence. இப்பொழுது நான் சொல்ல போகிறதான அமைதியாய் இருந்த நபரை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படலாம். දැන් මම කියන්ට යන නිශ්ශබ්දව සිටි පුද්ගලයා පිළිබඳව අසන විට ඔබ පුදුම වේවි. He began his ministry well. அவருடைய ஊழியத்தை மிகவும் நன்றாக ஆரம்பித்தான். ඔහු තමාගේ සේවය ඉතා හොඳින් ආරම්භ කළා. That was King Saul. அவன்தான் சவுல் ராஜா. ඔහු තමයි සාවුල් රජ. When we turn to the book of 1 Samuel chapter 10 verse 27. முதலாம் சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துக்கு திருப்புகிற நேரத்திலே පළවෙනි සාමුවෙල් 10 වන පරිච්ඡේදයේ 26 වෙනි පදයට හරවා බලද්දී But the children of Belial said, How shall this man save us? And they despised him and brought him no presents, but he held his peace. නමුත් සමහර දුර්ජනියෝ කතා කොට මේ මනුෂ්‍ය අප ගලවන්නේ කොහොමදයි කියා ඔහු සුළුකොට සිතා ඔහුට කිසි තෑග්ගක් නොගෙන ආවෝය. නමුත් ඔහු නිශ්ශබ්දව සිටියේය. ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனா நம்மை ரட்சிக்க போகிறான் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல இருந்தான். Praise be. See what a wonderful nature. பாருங்கள் எவ்வளவு அழகான ஆச்சரியமான சுபாவம் என்று. කොයිතරම් විශ්මය ජනක ගුණාංගයක් දැයි බලන්න. He is anointed as king now. அவன் இப்பொழுது ஒரு ராஜாவாக அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறான். ඔහු රජ ලෙසින් රාජාභිෂේකයේ ලත් කෙනෙක්. You see this and this person, he has not brought any gift. This person and that person, they have not brought any gift. இந்த நபர் அந்த நபர் எந்த விதமான பரிசையும் கொண்டு வரவில்லை. මේ තැනැත්තා ඒ තැන අසවල් තැනැත්තා කිසිම තෑග්ගක් ගෙනාවේ නැත. Let me go against Nahash and come back, then I will see you. ஏகாசுக்கு விரோதமாக நாகாஸ். நான் சென்று பிற்பாடு வந்து பார்த்துக் கொள்கிறேன். පළමු කොට නාහාෂ්ට විරුද්ධව ගොස් පසුව මම බලා ගන්නම්. This fellow, he is going to save us. இவனா நம்மை ரட்சிக்க போகிறான். මොහුද අපව ගලවන්නට යන්නේ. He just kept. In Tamil it is beautiful. காது கேளாதவன போல இருந்தான். அவன் அமைதியாக இருந்தான். தமிழிலே அழகாக சொல்லப்படுகிறது, காது கேளாதவன் போல இருந்தான். දමිළ බසිනිත අලංකාරවල ලියා තිබෙනවා කන් නැසෙන කෙනෙකුමෙන් නිශ්ශබ්දව සිටි බව. That is one of the traits of a true servant of God. இதுதான் ஒரு மெய்யான பரிசுத்தவானுடைய அடையாளமாக இருக்கிறது. සැබෑ ශුද්ධවන්තයෙකුගේ පෙර සලකුණකි මෙය. Who is my servant who seeth so many things he doesn't see, he heareth so many things he doesn't hear. என்னுடைய தாசன் யார்? அவர் அநேக காரியங்களை கேளாதவர் போலவே இருக்கிறார், அநேக காரியங்களை காணாதவர் போலவே இருக்கிறார்.
මාගේ මෙහෙකරුවා කවුද? ඔහු බොහෝ දේ නැසින්නව කෙනෙකු මෙන්ද නැසින්නව බිහිරි කෙනෙකු මෙන්ද බොහෝ දේවල් කතා කරන්නට බැරි ගොළුෙකු මෙන්ද සිටින්නේ යයි කියා තිබෙනවා. Now in chapter 11, he's going against the battle. He's going for battle. 11ஆம் அதிகாரத்திலே இப்பொழுது அவன் ஒரு யுத்தத்திற்காக போகிறான். 11 වෙනි ඔවුන් දැන් යුද්ධය සඳහා පිටත් වී යනවා. He fights the battle and comes out of the battle with flying colors. அவன் அங்கே வெற்றி சிறந்தவனாக யுத்தத்தை முடித்து நிறைவு செய்து வருகிறான். ඔවුන් යුද්ධයට ගොස් විජයග්‍රාහී ලීලාවෙන් නැවත හැරී පැමිණෙනවා. Now after the battle, what do the people say? அந்த யுத்தத்தின் பிற்பாடு ஜனங்கள் என்ன சொல்வார்கள்? යුද්ධයෙන් අනතුරුව සෙනග කුමාරට කිව්වේ, Bring those people who spoke against you. We will kill them. உமக்கு விரோதமாக பேசினவர்களை அழைத்துக் கொண்டு வாருங்கள், நாங்கள் அவனை கொலை செய்வோம். ඔබට විරුද්ධව කතා කළ අය ගෙන ඉන්න අපි ඔවුන්ව මරා විනාශ කර දමමු. Read chapter 11 verse 12. 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசியுங்கள். 11 වන පරිච්ඡේදයේ 12 වන පදය. And the people said unto Samuel, Who is he that said, Shall Saul reign over us? Bring the men that we may put them to death. සවුල් අපුකිරේ රජකම් කරන්නට දැයි කීවේ කවුද? ඒ මනුෂ්‍යයන් මරණ පිණිස ඔවුන් ගෙනිලා යයි කීවෝය. அப்பொழுது ஜனங்கள் சாமுவேலை நோக்கி, சவுலா நமக்கு ராஜாவா இருக்க போகிறவன் என்று சொன்னவர்கள் யார்? அந்த மனுஷரை நாங்கள் கொன்று போடும்படிக்கு ஒப்புக்கொடுங்கள் என்றார்கள். What does Saul say? And Saul said, There shall not a man be put to death this day. Nobody must be put to death. சவுல் சொல்லுகிறான், ஒருவரும் கொல்லப்படலாகாது. අද දවසේ කිසිවෙක් මරණයට පත් කරනු නොලැබිය යුතුයි. No vengeance, no tit for tat, no action taken, even though he had all the power because he was the anointed king now. அவன் அபிஷேகப்பட்டதான ராஜாவாக எல்லா அதிகாரமும் உள்ளவனாய் இருந்த பொழுதிலும் அவன் பழி வாங்கவோ அவர்களுக்கு எதிராக எந்த கிரியை செய்யவும் இல்லை. ඔහු රාජාභිෂේකයේ ලත් රජ කෙනෙක්ව සිටියා. සියලු ආකාර අධිකාරීත්වයේ බලතල ඔහුට තිබුණත් මොවුනට විරුද්ධව යාමක් හෝ පලි ගැනීමක් හෝ කිසිදු ක්‍රියාවක් හෝ ඔහු කළේ නැත. Had he continued in the same vein, probably David would not have come to the throne. அவன் இப்படியே இதே வண்ணமாக தொடர்ந்து இருந்திருந்தால் தாவீது அவனுடைய வழியிலே வந்திருக்கவே மாட்டான். අකණ්ඩවම ඔහු මෙසේ ජීවත් වුණා නම් කිසි විටක දාවිත් එම ස්ථානය ගන්නේ නැත. Then we'll see about the silence of David. அதன் பிற்பாடு தாவீதுடைய அமைதியை குறித்து நாம் பார்க்கிறோம். ඉන්නතරු අප බලනවා දාවිත්ගේ නිශ්ශබ්දතාවය. When we turn to the book of 1 Samuel chapter 30 verse 6. முதலாம் சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துக்கு திருப்புகிற நேரத்தில் පළවෙනි සමුவேල් 30 වන පරිච්ඡේදයේ 6 වන පදය. Now yes. And David was greatly distressed, for the people spake of stoning him, because the soul of all the people was grieved, every man for his sons and for his daughters. But David encouraged himself in the Lord his God. දාවිත් අද අමාරුවට පත්විය. මක්නිසාද මුළු සෙනගගේ සිත් තම තමුන්ගේ පුත්‍රයන්ද දුවරුන්ද ගැන ශෝක වුණ බැවින් ඔහුට ගල්ගසන්ට සෙනග කතා කළෝය. නමුත් දාවිත් තමාගේ දෙවි වූ ස්වාමීන් වහන්සේ තුල ශක්තිය උපදවා ගත්තේය. தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். Now he is coming back after a battle. அவன் இப்பொழுது ஒரு யுத்தத்தின் பிற்பாடு வருகிறான். ඔහු යුද්ධයට පසුව පැමිණ තිබෙනවා. Wives, children all gone. மனைவி பிள்ளைகள் எல்லாரும் போய்விட்டார்கள். දුදරුවන් භාර්යාවරුන් සෑමදේම නැති වෙලා. Doesn't even know as to what has happened to them. அவர்களுக்கு என்னதான் சம்பவித்தது என்பதை கூட அவன் அறியாமல் இருந்தான். ඒ විතරක් නෙවෙයි ඔවුන්ට සිද්ධ වුණේ කුමක්ද කියවවත් ඔහු දැන සිටියේ නැහැ. No, they all want to stone David because of you, because we followed you. இப்பொழுது எல்லாருமே அவனுக்கு எதிராக கல்லெறியும்படியாக முயற்சித்தார்கள். உன்னிமித்தமாகத்தான் இது நடந்தது, உன்னை நாங்கள் பின்பற்றி வந்தோமே. සියල්ලෝම ඔහුට ගල් ගසන්ට සැරසුණා. ඔබ නිසායි අපට මෙහෙම සිදු වුණේ. ඔබ අනුව යාම නිසායි මෙසේ සිද්ධ වුණේ. Did he invite any one of them to join him? அவனோடு கூட சேரும்படியாக அவர்களில் யாரையாவது அவன் அழைத்தானா? ඔහු සමග එක්වන්න ඔහු ඔවුන්ගෙන් එක්කෙනෙකුට හෝ ඇරයුම් කළාද? Who were these people? இந்த ஜனங்கள் யார்? මේ සෙනග කවුරුන්ද? We see about them in the book of 1 Samuel chapter 22 verse 2. முதலாம் சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே இந்த ஜனங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். මේ සෙනග කවුරුන්ද කියා පළවෙනි සාමුවෙල් 22 වන පරිච්ඡේදයේ දෙවන පදේ අප කියවනවා. They were social outcasts. சமூகத்தினாலே புறம்பாக்கப்பட்டவர்கள், සමාජයෙන් පන්නාහරිනු ලැබුවන්, dissatisfied, debtors, people who are
people who were good for nothing. They followed him. He did not invite them. அவனோ அவர்களை அழைக்கவில்லை. ஒன்றுக்கும் உதவாதவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், இப்படிப்பட்டவர்கள் தான் அவனோடு கூட கூடிக்கொண்டார்கள். විපතටපත් වූ සියල්ලන් ණයතුරු ඇත්තා වූ අය නොසතුටු සිත් ඇත්තන් පන්නාහරිනු ලැබුවන්. ඔහු එවැනි අයම ඔහු හා සමග එක් වී සිටියා. If some of us were there in that place, I would say, go get lost. Did I call you? நாங்களும் எங்களில் யாராவது அங்கே இருந்திருந்தால் நாங்கள் சொல்லி இருப்போம், நான் உன்னை அழைத்தேனா, நீ எப்படியாவது எங்கேயாவது போய் தொலைந்து போ என்று நாம் சொல்லி இருப்போம். අපගෙන් කෙනෙක් එහි සිටියා නම් ඔහු කියයි, මම නුඹලාව කැඳෙව්වාද, මම නුඹලාව අඬ කැසුවාද, කරුණාකර යන්නයි කියා. So then he just kept quiet. ஆனாலும் அவனோ அந்த நேரத்திலே அமைதலாக இருந்து விட்டான். නමුත් දාවිත් එහිදී නිශ්ශබ්දව සිටියා. He went to the presence of God and cried. அவன் தேவ சமூகத்திலே போய் அழுதான். ඔහු දේව අභිමුඛයට ගොස් ඇඬුවා. Then afterwards, when the Lord asked him to go, கர்த்தர் தாமே அவனை போகும்படியாக சொன்ன நேரத்திலே ස්වාමීන් වහන්සේ ඔහුට පිටත්ව යන්නයි කී අවස්ථාවේදී he takes all these people along with him. அவனோடு கூட இந்த ஜனங்கள் எல்லாரையும் அழைத்து கொண்டு போகிறான். ඔහු හා සමග මේ සියලු දෙනාම ඔහු කැඳවාගෙන ගියා. Who were these people? இந்த ஜனங்கள் யார்? කවුද මේ සෙනග? Who took stones to beat him. அவனை கல்லெறியும்படியாக முயற்சி செய்தவர்கள்தான். ඔහුට ගසන්න ගල් අතටගත් පුද්ගලයන්. If I were in his place, I don't think I would have taken any one of them. நான் அவன் இருந்த இடத்திலே நான் இருந்திருந்தால் அவர்களில் ஒருவரையும் என்னோடு கூட அழைத்து போயிருக்கவே மாட்டேன். දාවිත් සිටි තැන මම සිටියා නම් මේ අයගෙන් එක්කෙනෙක්වත් මම නැවත කැඳවාගෙන යන්නේ නැහැ. When you were in distress, when you were in trouble, I helped you, I comforted you, I was a father to you, and now you are taking stones. நீங்கள் ஒடுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு இருந்ததான நேரத்திலே நான் உங்களுக்கு உதவி செய்தேன், ஆறுதலாக இருந்தேன், ஒரு தகப்பனாக இருந்தேன். இப்பொழுதோ என்னை அடிக்கும்படியாக கற்களை எடுக்கிறீர்களா? ඔබ විපතට අනතුරට පත්ව සිටි අවස්ථාවේදී පිහිටක් නැති අවස්ථාවේ මම ඔබට පිහිට වුණා, උපකාර කළා, පියෙක්ව සැනසීමක්ව සිටියා. දැන් මටද ඔබ ගල්ගසන්ට සැරසුනේ, දැන් ඔබ එන්ට හදනවාද? Don't think all of them took stones. People like Abishai, Joab, they were all with him. எல்லாருமே கல்லெறியும்படியாக கற்களை எடுத்தார்கள் என்று நினைக்க வேண்டாம். அபிஷாய், யோவா போன்றவர்களும் அங்கே அவனோடு இருந்தார்கள். සියල්ලෝම ගල්ගසන්ට සැරසුණා කියලා සිතන්න එපා. මක් නිසාද? අබිෂායි යෝවාබ් වැන්නන්ද එහි සිටියා. But even if he had gone with a handful of them, he would have destroyed them. அவர்களில் ஒரு கையளவு ஆட்களோடு கூட அவன் போயிருந்தாலும் அங்கே அவன் ஜெயித்திருப்பான். ඒ අය අතුරින් 14ක් දෙනා පමණක් ඔහු කැඳවාගෙන ගියා නම් පවා ඔහුට ජයග්‍රහණය අත් වෙනවාමයි. He doesn't use any carnal weapon here. அவன் இங்கே எந்த விதமான மாம்சீக ஆயுதத்தையும் பாவிக்கவில்லை. මෙතනදී ඔහු කිසිදු මාංශික අවියක් භාවිතා කළේ නැත. So he took the very same people who took stones to thrash him. Come along, we'll go for the battle. God is with us. ஆகவேதான் யாரெல்லாம் அவனை அடிக்கும்படியாக கற்களை எடுத்துக்கொண்டார்களோ அவர்களையே அழைத்துக் கொண்டவன் போகிறான். வாருங்கள், நாங்கள் போவோம், கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். මේ නිසායි ඔහුට ගල් ගසන්ට සූදානම් වුණු ඒ අයවම ඔහු කැඳවාගෙන ගියේ. එන්න අපි යමු, ස්වාමීන් වහන්සේ අප සමග සිටිනවා කියා ඒ අයවම කැඳවා ගියා. What was the result? அதனுடைய பிரதிபலன் என்ன? එහි ප්‍රතිඵලය කුමක්ද? In chapter 30, 1 Samuel, chapter 30, you read, David recovered all. முதலாம் சாமுவேல் 30ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம், எல்லாவற்றையும் மறுபடியுமாக தாவீது பெற்றுக்கொண்டான். පළවෙනි සාමුවෙල් 30 වන පරිච්ඡේදයේ අප බලනවා දාවිද් තමා නැති කරගත් සියල්ලම නැවත ලබාගත් බව. We are not only coming to the end of this year, you must understand we are coming to the end of a dispensation. நாங்கள் இந்த வருஷத்தினுடைய நிறைவுக்கு வந்தது மாத்திரமல்ல, சரியாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு கால பகுதியினுடைய முடிவுக்கும் நாங்கள் வந்திருக்கிறோம். අප පැමිණ සිටින්නේ වසරාන්තයකට පමණක් නෙවෙයි, අප පැමිණ තිබෙන්නේ යුගාන්තයකටයි. Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේට ස්තුති වේවා. God gives him a great victory and he took of the spoils also. கர்த்தர் தாமே ஒரு பெரிதான ஜெயத்தை கொடுத்தார். ස්වාමීන් වහන්සේ උට අති මහත් ජයක් ලබා දුන්නා, විශාල කොල්ලයකුත් සමග. அவன் ஒரு பெரிதான கொள்ளையையும் பெற்றுக்கொண்டான். For people of Bethshemesh, for people of Bethlehem, and so on. Read in the last verses. Enough. Read for yourself. Time up for me. So then, he's not only winning the battle, he not only recovered all that he was lost, he got so much of goods
after the battle. அவன் யுத்தத்தை ஜெயித்தது மாத்திரமல்ல, யுத்தத்தின் பிற்பாடு ஒரு பெரிதான கொள்ளையையும் அவன் பெற்றுக்கொண்டான். යුද්ධයෙන් ඔහු ඉමහත් ජයක් අත්පත් කරගත්තා පමණක් නොවේ, ඔහු මහත් කොල්ලයක්ද රැගෙන ආවා. So then God is going to give us many more souls after this convention. இந்த கன்வென்ஷனின் பிற்பாடு கர்த்தர் தாமே நமக்கு திரளான ஆத்துமாக்களை தரப்போகிறார். මෙම රැස්වීම් මාලාවෙන් අනතුරුව ස්වාමීන් වහන්සේ අපට බොහෝ ආත්ම අත්සැන්නක් දෙන්නට යනවා. Keep silence. Don't be angry with anyone. You pour your hearts in the presence of God. நீங்கள் அமைதலாகவே இருங்கள், யாரோடும் கூட நீங்கள் கோபித்துக் கொள்ள வேண்டாம். உங்கள் இருதயங்களை கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றி விடுங்கள். නිශ්ශබ්දවම සිටින්න, කාහා සමගවත් කෝප නොවන්න, ඔබගේ හදවත උන්වහන්සේගේ අභිමුඛයේ වගුරාලන්න. Next, we see about the silence of Hezekiah. அடுத்ததாக எசேக்கியாவினுடைய அமைதியை குறித்து நாம் படிக்கிறோம். මීළඟට හෙසකියාගේ නිශ්ශබ්දතාවය ගැන අප කියවනවා. When we turn to the book of 2 Kings chapter 18 verse 36. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்துக்கு திருப்புகிற நேரத்திலே දෙවන රාජාවලිය 18 වන පරිච්ඡේදයේ 36 වන පදය. But the people held their peace and answered him not a word, for the king's commandment was saying, answer him not. නමුත් සෙනග ඔහුට කිසි උත්තරයක් නොදී නිශ්ශබ්දව සිටියෝය. මක්නිසාද ඔහුට උත්තර දෙන්න එපාය කියා රජුගෙන් ව්‍යවස්ථාව ආඥාවක් තිබුණේය. ஆனாலும் ஜனங்கள் அவனுக்கு ஒரு வார்த்தையும் பிரதியுத்தரமாக சொல்லாமல் மௌனமாய் இருந்தார்கள். அவனுக்கு மறு உத்தரவு சொல்ல வேண்டாம் என்று ராஜா கட்டளையிட்டிருந்தான். Don't reply. Don't reply. மறு உத்தரவு சொல்ல வேண்டாம். ප්‍රති උත්තර දෙන්න එපා. What do we see in Psalms 39 verse 1? 39ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே நாம் என்ன படிக்கிறோம்? 39 වෙනි ගීතාවලියේ පළවෙනි පදයේ අප කියවා බලන්නේ කුමක්ද? Let the wicked shout, scream. Let the dog bark. Keep quiet. துன்மார்க்கர்கள் அவர்கள் கத்தட்டும், நாய்கள் குலைக்கட்டும். දුෂ්ටයන් කටාර කතා කළා වේ, නමුත් මා නිශ්ශබ්දව සිටීමි. Read that verse. வசனத்தை வாசியுங்கள். I said, I will take heed to my ways, and that I sin not with my tongue. I will keep my mouth with a bridle while the wicked is before me. என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்க மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்றேன். මාගේ දිවෙන් පව නොකරන පිරිස මාගේ හැසිරීම බලාගන්නෙමි කියාත් දුෂ්ටයා මා ඉදිරියේ සිටින අතර කටකලියාවකින් මාගේ මුඛය රැකගන්නෙමි කියාත් කියෙමි. Also read Psalms 141 verse 3. 141ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தையும் வாசிப்போம். 141 වන ගීතාවලියේ 3 වනි පදයත් කියවමු. Set a watch, O Lord, before my mouth, keep the door of my lips. கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக் கொள்ளும். ස්වාමිනී මගේ කටෙහි රැකවලක් තබා මගේ තොල් නැමැති දොර ආරක්ෂා කළ මැනව. With the help of God, we should be able to do this. தேவனுடைய உதவியின் மூலமாக நம்மாலே இதை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். දෙවියන් වහන්සේගේ උපකාරයේ සහිතව අපට මේ කළ හැකි විය යුතුයි. Now what has happened to Hezekiah now? இப்பொழுது எசேக்கியாவுக்கு என்ன சம்பவித்திருக்கிறது? දැන් හෙසකියාට සිද්ධ වී තිබෙන්නේ කුමක්ද? Now the prophecy. தீர்க்க தரிசனம். අනාගත වාක්‍යය. He will not come, he will not shoot a single bow against you, a single arrow against you. உனக்கு விரோதமாக ஒரு அம்பாவது எய்யப்படுவதில்லை என்று சொல்லப்படுகிறது. ඔබට විරුද්ධව එක ඊතලයක්වත් විදිනු ලබන්නේ නැතයි කියා ඇත. You need not fight your battle. God will send his angels. நீ உன்னுடைய யுத்தத்தை செய்ய தேவையில்லை. கர்த்தர் தம்முடைய தூதனை உனக்காக அனுப்புவார். ඔබගේ යුද්ධය ඔබ කරන්ට අවශ්‍ය නැත. ඔබ උදෙසා උන්වහන්සේ සෝකිය දූතයන් එවනසේක. In Judges chapter 5, we see about the song of Deborah. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்திலே தெபோராளுடைய பாடலை குறித்து நாம் படிக்கிறோம். විනිශ්චයකාරයාගේ පොතේ 5 වන පරිච්ඡේදයේ දෙබිරාගේ ගීතිකාව අප කියවනවා. God sends angels. Here it is mentioned, God sends stars to fight against his enemies. தேவன் யுத்தம் செய்யும்படியாக தூதர்களை அனுப்புகிறார். இந்த இடத்திலே சொல்லப்படுகிறது, அவருடைய சத்துருக்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்யும்படியாக தேவன் நட்சத்திரங்களை அனுப்புகிறார். යුද්ධය අපගේ කිරීම සඳහා උන්වහන්සේ දූතයන් එවනවා. නමුත් මේ ස්ථානයේ කියා තිබෙනවා යුද්ධය කිරීම සඳහා උන්වහන්සේ තාරකාවෝ අහසේ සිට යුද්ධ කළේයෝ කියා. One night 1,85,000 Assyrian soldiers finished. ஒரே ராத்திரியிலே 1,85,000 அசீரியர்கள் அழிந்து போனார்கள். එකම එක රැයකින්
අශූරිවරුන් 1,85,000ක් මිය ගියා. An Assyrian king also was killed by his own children. அவருடைய சொந்த பிள்ளையின் மூலமாக ஒரு அசிரிய ராஜாவும் கொலை செய்யப்பட்டான். අශූරියා රජවද ඔහුගේම පුත්‍රයන් විසින් මරා දමනු ලැබුවා. People will raise up from their own family and then finish them off. அவர்களுடைய குடும்பங்களில் இருந்தே ஜனங்கள் எழும்பி அவர்களை அழித்து போடுவார்கள். ඔවුන්ගේ පවුල් වලින්ම විරුද්ධකාරයන් නැගිට ඔවුන්ව විනාශ කර දමනවා ඇත. So we should not pray for that. No human being is our enemy, but the demonic powers which are working in them. ஆகவே அப்படியாக நாங்கள் ஜெபிக்க கூடாது. எந்த மனுஷரும் நம்முடைய சத்துருக்கள் அல்ல, ஆனால் பொல்லாத பிசாசின் ஆவிகள் வல்லமைகள் தான் நம்முடைய சத்துருக்களாய் இருக்கிறது. අපි එසේ නොකළ යුතුයි. මක්නිසාද මනුෂ්‍යෝ කිසිවෙකු අපගේ සතුරන් නොවේ. අපගේ එකම සතුරා වන්නේ යක්ෂයාය නපුරුආත්මය. I'll mention one more thing, last thing, but it's not the least thing. நான் கடைசியாக ஒரு காரியத்தை குறிப்பிடுகிறேன், ஆனால் அது மிகவும் குறைவான ஒரு காரியம் அல்ல. මම අවසානයේට අන්තිම වශයෙන් එක දෙයක් කියමි. නමුත් ඒක තරම් සුළු දෙයක් වන්නේ නැත. When we turn to the book of Matthew chapter 26 verse 63. மத்தேயுவின் சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 63ஆம் வசனம். ශුද්ධ මතෙව් 26:66 වන පදය. But Jesus held his peace, and the high priest answered and said unto him, I adjure thee by the living God, that thou tell us whether thou be the Christ, the Son of God. නමුත් යේසුස් වහන්සේ කතා නොකර සිටිසේක. එවිට උත්තම පූජකයා නුඹ දෙවියන් වහන්සේගේ පුත්‍ර වූ ක්‍රිස්තුස්ද කියා අපට කියන ලෙස ජීවමාන දෙවියන් වහන්සේගේ නාමයෙන් මම නුඹ දිවුරවමි උන්වහන්සේට කීවේය. இயேசு பேசாமல் இருந்தார். அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து தானா? அது எங்களுக்கு சொல்லும்படி ஜீவனுள்ள தேவன் பேரில் உன்னை ஆணையிட்டு கேட்கிறேன் என்றான். So what did 63 වනි පදය. Read the next verse. Jesus kept silent. And Jesus said unto him, Thou hast said. Nevertheless, I say unto you, hereafter shall ye see the Son of... So he did not answer him a word. அதை குறித்து அவர் எந்த பதிலும் சொல்லவில்லை. ඒ පිළිබඳව උන්වහන්සේ කිසිදු උත්තරයක් දුන්නේ නැත. Now Pilate is asking him, why are you not speaking? He just kept silence. பிலாத்து அவரிடத்திலே கேட்கிறான், நீர் ஏன் மௌனமாய் இருக்கிறீர் என்று. அவரோ தொடர்ச்சியாக அமைதலாகவே இருந்தார். පිලාත් ප්‍රශ්න කළා, ඔබ නිහඬව සිටිනේ මක් නිසාද කියා. නමුත් උන්වහන්සේ දිගින් දිගටම උත්තර නොදී නිහඬවම සිටියා. There was no need for him to speak. Had he thought in his mind, they all would have got burnt up. அவருடைய வாயினாலே ஒரு வார்த்தை பேச தேவையில்லை. மனதினாலே நினைவினாலே நினைத்திருந்தாலே போதும், அவர்கள் எல்லாரும் அழிந்து போயிருப்பார்கள். උන්වහන්සේ මුඛයර එක වචනයක් කියන්න අවශ්‍ය වන්නේ නැත. උන්වහන්සේගේ සිතවිල්ලෙන් සිටුවත් සෑහේ සියල්ලන් විනාශ වී යනවා ඇත. Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ස්වාමීන් වහන්සේට ස්තුති වේවා. He just gave them a taste of his medicine. He just gave them a taste of his medicine. What he is able to. If he opens his mouth, what can happen? அவருடைய வாயை திறந்தால் என்ன சம்பவிக்கும் என்பதை வெளிப்படுத்தும்படியாக அதனுடைய ஒரு சிறிய ஒரு சான்றை தான் அங்கே வெளிப்படுத்தினார். මුඛය ඇරියොත් වන්නේ කුමක්ද කියා පෙන්වා දීම සඳහා උන්වහන්සේ ඒ ඖෂධයෙන් බිඳක් රස බලන්ට සැලැස්සුවා. When we turn to John chapter 18 verse 6. யோவான் சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை திருப்பும் பொழுது, ශුද්ධ යොහාන් 18 වෙනි පරිච්ඡේදයේ 6 වෙනි පදය කියවද්දී, Whom are you seeking after? நீங்கள் யாரை தேடுகிறீர்கள்? නුඹලා සොයන්නේ කාවද? Just said, I am he. நான் தான் என்று சொன்னார். ඒ මමයයි කීසේක. They all fell backward, it is mentioned. அவர்கள் எல்லாரும் பின்புறமாக விழுந்தார்கள் என்று நாம் படிக்கிறோம். ඔවුන් පස්සෙන් පස්සට ගොස් බිමට ඇද වැටුණු බව කියා තිබෙනවා. Just he mentioned, I am he, that's all. அவர் நான் தான் என்று அவ்வளவுதான் சொன்னார். උන්වහන්සේ ඒ මමය කියා කීවා පමණි. Read that verse. வசனத்தை வாசியுங்கள். And as soon as he had said unto them, I am he, they went backward and fell to the ground. ඒ මමයා යේසුස් වහන්සේ උන්ට කී කල්ලි ඔහු පස්සෙන් පස්සට ගොස් බිම වැටුණෝය. நான் தான் என்று அவர் அவர்களிடத்தில் சொன்னவுடனே அவர்கள் பின்னிட்டு தரையிலே விழுந்தார்கள். Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ස්වාමීන් உண்டாகட்டும். වහන්සේට ස්තුති වේවා. No, here he doesn't use any carnal weapon. இந்த இடத்திலே அவர் எந்த விதமான மாம்சீகமான ஆயுதத்தையும் பாவிக்கவில்லை. මෙහි උන්වහන්සේ කිසිදු මාංශික අවියක් භාවිතා කළේ නැත. That's the reason why you and I are in the presence of God this afternoon. இந்த மத்தியான நேரத்திலே நீங்களும் நானும் இங்கே இருப்பதற்கு காரணம் அதுதான். මේ මධ්‍යහනේ ඔබත් මමත්
මෙහි සිටින්නට එකම හේතුව අන්න එම දෙයයි. Who was the one who has created the heaven and the earth and the whole universe? வானத்தையும் பூமியையும் முழு அண்ட சராசரத்தையும் சிருஷ்டித்தவர் யார்? අහස පොළව සහ සර්ව විශ්වය මව වදාලේ කවුද? Who created Pilate? பிலாத்தை சிருஷ்டித்தது யார்? පිලාතුමෝවේ කවුද? Word of God clearly states, whether it be principalities or powers, things which are seen and unseen, were all created by Jesus. துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் கண்களினால் காண்கிறவைகளும் காணாதவைகளும் எல்லாமே இயேசுவினாலே சிருஷ்டிக்கப்பட்டது என்று கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் கூறுகிறது. අධිපතිකම් වේවා, ස්වාමිකම් වේවා, පවතින දේවල්, මතු පවතින දේවල්, දැන් පවතින දේවල්, පරාක්‍රමයන් මේ හැම දෙයක්ම උන්වහන්සේ විසින් මවන ලද බව කියා තිබෙනවා. All things were created of him, by him, through him. எல்லாமே சிருஷ்டிக்கப்பட்டவைகள் யாவுமே அவராலும் அவருக்கென்றும் அவர் மூலமாயும் சிருஷ்டிக்கப்பட்டது. මවනු ලැබූ සියල්ල උන්වහන්සේ කරුණ කොටගෙන උන්වහන්සේ උදෙසාද උන්වහන්සේ සඳහාද මවනු ලැබූසේක. Now Pilate was created by him. இப்பொழுது பிலாத்தும் கூட அவராலே தான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறான். පිලාත් පවා මවනු ලැබුවේ උන්වහන්සේ කරුණ කොටගෙනයි. You see how silently he is standing with his hands folded. பாருங்கள், கரங்களை கட்டினவராக அந்த பிலாத்துவுக்கு முன்பாக அவர் எப்படி அமைதலாய் இருக்கிறார் என்று. අත් බැඳගෙන පිලාත් ඉදිරියේ නිශ්ශබ්ද සිටි ආකාරය සිතන්න. In this, what does this world say? இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? මේ වචනේ කුමක්ද In this world. இந்த உலகம் என்ன சொல்லுகிறது? මේ ලෝකයේ කුමක් කියයිද? If they open, you also shout and scream. Otherwise, they will try to climb over your head. அவர்கள் அப்படி வாயை திறக்கின்ற நேரத்திலே நீயும் உன்னுடைய வாயை திறந்து பேசு, அப்படி இல்லாவிட்டால் உனக்கு மேலே தலைக்கு மேலே அவர்கள் ஏற முயற்சிப்பார்கள். ඔවුන් කටහැර කතා කරද්දී ඔබත් ඔබගේ මුඛයේ වසා නොගෙන හොඳින් හැර හොඳට කතා කරන්න. You would have heard about the history of John Wesley. ஜான் வெஸ்லினுடைய வரலாற்றை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ජෝන් වෙස්ලි තුමාගේ ඉතිහාසය ගැන ඔබ අසා ඇති. To cut the story short, கதையை சுருக்கமாக சொல்வேனானால் කතාව ලුහුඬින් කියනවා නම් he had a terrible wife, and then she did not get converted till her end. அவருக்கோ ஒரு பொல்லாத மனைவி இருந்தார். அவருடைய மரணம் வரைக்குமாக இந்த மனைவி மனம் திரும்பவில்லை. ඔහුට ඊටම දරුණු නපුරු භාර්යාවක් සිටියා. අවසානයේ තෙක්ම ගැලීම ලබා ගත්තේත් නැත. One day, till late in the night, he was writing articles. As he got revelation from God, he has to finish that particular day. அந்த நாளிலே ராத்திரியிலே அவர் கர்த்தரிடத்திலே இருந்து பெற்றுக்கொண்டதான வெளிப்படுத்தல்களை அங்கே எழுதி கொண்டிருந்தார். ඒ නියමිත රාත්‍රියේ ඔහු ස්වාමීන් වහන්සේ වෙතින් ලැබුණු එළිදරවීම් ලිපියක් ලියමින් සිටියේ පස වුණා. She started screaming, shouting at him. அவளோ அவருக்கு எதிராக கத்தவும் சத்தம் போடவும் ஆரம்பித்தாள். ඇය කෑකෝ ගසන්න මොර ගසන්න පටන් ගත්තා. He just kept silence, continued to write. ஜான் வெஸ்லி அமைதியாகவே இருந்து விட்டார். தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருந்தார். ජෝන් වෙස්ලි තුමා නිශ්ශබ්දව සිටියා. නොකඩවාම ලියමින්ම සිටියා. She went to the kitchen, took a bucket full of water and doused it all. He poured it on his head. அவள் சமையலறைக்கு போய் ஒரு பாத்திரம் நிறைய தண்ணீரை கொண்டு வந்து அவருடைய தலையிலே ஊற்றி விட்டாள். ඇය ගියා මුළුතැන් ගෙට වතුර පිරුණු බාල්දියක් අතට අරන් ඔහුගේ හිසට වත් කරා. If it had happened to you, brothers, what you would have done? சகோதரர்களே, உங்களுக்கு இப்படி சம்பவித்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? සහෝදරයනි, ඔබට මෙසේ සිද්ධ වූවා නම් ඔබ කරන්නේ කුමක්ද? Will you say, God bless you, darling, I really love you? கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், நான் உன்னை மெய்யாகவே அன்பு கூறுகிறேன், நேசிக்கிறேன் என்று சொல்வீர்களா? ස්වාමීන් වහන්සේ ඔබට ආශිර්වාද කරනවා ඇත, මම ඔබට සැබවින්ම ආදරයි කියා ඔබ කියනවාද? All those brothers who say that I'll do as John Wesley did. Shout hallelujah. ஜான் வெஸ்லி செய்தது போல நானும் செய்வேன் என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் இருந்தால் அல்லேலூயா என்று சொல்லுங்கள் பார்ப்போம். ජෝන් වෙස්ලි කළා වගේම මමත් කරනවා කියා කියන්න පුළුවන් සහෝදරයන් සිටිනම් අතවසවා හලෙලුයා කියන්න. Wait. I'll tell you what he mentioned first. முதலாவது அவர் என்ன சொன்னார் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். නවතින්න පළමුවෙන්ම ඔහු කලේ කුමක්ද කියලා මම ඔබට කියන්නම්. All this time it was thundering. Now it is raining. Praise God. இவ்வளவு நேரமாக இடி முழங்கிக் கொண்டிருந்தது, இப்பொழுது மழை பெய்கின்றது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். මෙපමණ වෙලා මායියෙන් ගෙරෙව්වා. දැන් තමයි වර්ෂාව වැස්සේ. Now put your hands up, brothers. இப்படி சொல்லக்கூடியவர்கள் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்கள் பார்ப்போம். මෙහෙම කියන්න පුළුවන් අය දැන් හලෙලුයා කියන්න. Be very, very careful. Your wife who is polite
Now she'll try to sit on your head. மிகவும் கவனமாக இருங்கள். இதுவரைக்குமாக உங்களுடைய மனைவி உங்களோடு நன்றாக இருந்திருக்கலாம். இனி பிரச்சனை ஆரம்பிக்கலாம். ප්‍රවේශම් වන්න මේ දක්වා ඔබේ භාර්යාව ඔබ හා සමග හොඳිනේ සිටියේ මින් එහාට ප්‍රශ්න ගැටලු මතුවන්න පුළුවන්. We have such saints, you must understand. நமக்கு அப்படிப்பட்டதான பரிசுத்தவான்கள் இருந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். අපට එවන් ශුද්ධවන්තයන් සිටි බව අපි අවබෝධ කරගත යුතුයි. I would advise our youths and others to read such books about John Wesley and all their life history. ஜான் வெஸ்லியை குறித்து இப்படிப்பட்டதான பரிசுத்தவான்களுடைய வரலாற்றை குறித்து வாசிக்கும்படியாக எங்களுடைய வாலிபர்களை நான் உற்சாகப்படுத்துவதுண்டு. ජෝන් වෙස්ලි වැනි ජීවිත කතා ඉතිහාස පොත් රැගෙන කියවන්න කියා මා තරුණ අයව උනන්දු කරවනවා. Now Jesus is just standing there silently. இப்பொழுது இயேசுவோ அமைதலாக அங்கே நின்று கொண்டிருக்கிறார். ඒසුස් වහන්සේ අත්බැඳ නිශ්ශබ්දව සිටියා. Jesus, who's the word, he doesn't have words now. வார்த்தையாய் இருக்கின்ற இயேசுவுக்கே இப்பொழுது வார்த்தை இல்லை. වාක්‍යානුව සිටි යේසුස් වහන්සේට දැන් වාක්‍යයක් නැත. What for? எதற்காக? කුමක් සඳහාද? Is it to defend him? அவர்களை எதிர்க்கும்படியாகவா? தன்னை பாதுகாக்கும்படியாகவா? තම ආරක්ෂා කර ගන්නටද? To save me and to save you and to reveal this great truth. உங்களையும் என்னையும் மீட்கும்படியாக இந்த மேன்மையான பெரிதான சத்தியத்தை வெளிப்படுத்தும்படியாகவே. මාව ගලවන්න, ඔබව ගලවන්න, මේ මහත් සත්‍යය එළිදරව් කරන්න. Because of his silence, there was salvation for mankind, perfection for mankind. அவருடைய அமைதலின் மூலமாக முழு மனுக்குலத்திற்கே ரட்சிப்பும் முழு மனுக்குலத்திற்கே பூரணமும் உண்டாயிருக்கிறது. උන්වහන්සේගේ නිශ්ශබ්දතාවය හේතු කොටගෙන මුළු මිනිස් සංහතියටම ගැලවීම සහ සම්පූර්ණත්වය උදා විනි. So also, because of our silence in word, deed and action and thoughts, many will be saved, many will be perfected. இதே காரியம் நம்மை குறித்தும் அப்படியே இருக்கிறது. நம்முடைய வார்த்தைகளிலே, நம்முடைய கிரியைகளிலே, நம்முடைய சிந்தனைகளிலே, நம்முடைய எல்லா செயற்பாடுகளிலும் நாங்களும் அமைதலாயிருப்போமானால் அநேகர் மீட்கப்படுவார்கள். මේ අපටත් අදාළයි. අපගේ වචනින්, අපගේ ක්‍රියාවෙන්, අපගේ හැසිරීමෙන්, අපගේ ජීවිත රටාවේ සියල්ලෙන් අප නිශ්ශබ්දව දකිනු ලබනවා නම් අපටත් පුළුවන් වෙනවා බොහෝ ආත්ම දිනා ගන්න ගැලවීමට ගෙනෙන්න. God is going to establish his kingdom in Sri Lanka. இலங்கை தேசத்திலே கர்த்தர் தாமே அவருடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க போகிறார். ස්වාමීන් වහන්සේ ශ්‍රී ලංකා දේශයේ උන්වහන්සේගේ රාජ්‍ය ස්ථාපිත කරන්නට යන වගයි. God is going to take some of you abroad and you are going to set fire to the whole world. உங்களில் சிலரை வெளிநாடுகளுக்கு கர்த்தர் அழைத்துக் கொண்டு போகிறார். முழு உலகத்திலேயுமே அக்கினியை பற்ற வைக்கும்படியாக. ඔබගෙන් සමහර අයව උන්වහන්සේ විදේශ රටවලට කැඳවාගෙන යන්නට යනවා. ලොව පුරාම උන්වහන්සේගේ ගින්න අවුලවන්න. God needs such people who can remain silent in the presence of God. தேவனுடைய சமூகத்திலே அமைதலாய் இருக்கக்கூடியதான அநேகர் அப்படிப்பட்டவர்களை தான் கர்த்தர் வேண்டுகிறார். උන්වහන්සේගේ අභිමුඛයේ මෙලෙස නිශ්ශබ්දව සිටින්න පුළුවන් අයවයි උන්වහන්සේට අවශ්‍ය. God bless you all. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ස්වාමීන් වහන්සේ ඔබට ආශිර්වාද කරනසේක්වා.